यकमूर्ति की जय, जानकी कांत स्मरणम जय जय राम राम, गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा, हर हर नमः पार्वती पतये हर हर महादेव, श्री सद्गुरु स्वामिनः जय, आंजनेय स्वामिनः जय, सदा बाल रूप विघ्न द्रिहंत्री महादंति वक्त्र पिपंचास्य मान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधाने विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः, श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्ष जननी, याः कापि कादम्बिनी महारारातिमनो विमोहन विधौ काचित् तमः कन्दली, कामाक्ष्याः करुणा कटाक्षदहरी, कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे, सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्, श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं, नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां, शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं, यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी, यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम्। मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं, नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं, दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं, अक्षमालं दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं, पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा, भासमाना असमाना साहमे वाग्देवतेयं, निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना, कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम्, आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं, वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः, शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं, यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहाचेतसमकल्मषम्, आहञ्जनेजमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं, पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं, वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे, मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं, अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहक्षान्तं भरदादिभिः परिवृतं, राहमं भजे श्यामलं। नमोस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै, नमोस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यः, नमोस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः, पीताम्बरं
करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतादयेशमनिशं हृदि भावयामि. श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे. मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्. अञ्जिले ओन्रुपेत्रानञ्जिले ओन्रैत्तावि अञ्जिले ओन्राराग ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊ நிடிச்சுவர் வைத்து கண்பு தூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது மாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திரை கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடுந்தாய். ஸ்ரீஹரயே நமஹ. சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ. குருபவன புரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. வாக்தேவியை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண பக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலி கல்மஷாபனூதன படுதரே. ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹஸ்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் விஸ்வாமித்திரோடு சேர்ந்து யஜ்யதக்ஷணம் பண்ண பிரபு மிதிலைக்கு வரக்கூடிய வழியில் அகல்யக்கு சாப விமோசனம் பண்ணி வச்சு மிதிலா நகரத்தில் ஜனகருக்கு பரமானந்தம் கொடுக்கக்கூடிய ரீதியில் சிவதனுஸ் எடுத்து ஆரோபணம் பண்ணுற போது ரெண்டாக முறிச்சாள். உடனே தசரதருக்கு ஆட்களுக்கெல்லாம் அனுப்பி தசரதரும் பரம சந்தோஷத்தோடு கிளம்பி மித்ராநகரம் வந்து சேர கன்னியாவரணம் பண்ணி ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய சீதையை ராமருடைய கையில் ஜனகர் ஒப்படைச்சாருன்னு சங்கேபமாக சொல்லி நேற்றைய தினம் சீதா கல்யாணத்தை பூர்த்தி பண்ணித்து பகவான் தனுசை பங்கம் பண்ண உடனே அங்கே மித்ராநகர ஜனங்களெல்லாம் எப்படி இருந்தாள்? ரொம்ப அற்புதமான ரெண்டு பாட்டுகள் கம்பனுடைய பாட்டு. அவனுடைய தோளை பார்த்தவா தோளையே பார்த்துருக்காளாம். தோளை விட்டு வேற ஒரு அவயவத்துக்கு கண் எடுக்கிறதுக்கு மனசு வரல. தோள் கண்டார் தோளே கண்ட தோளை பார்த்தவா தோளையே பார்த்துருக்கா சரணத்தை பார்த்தவா சரணத்தையே பார்த்துருக்கா. அந்த பிரபுவை பார்க்கிற பொழுது சாட்சாத் சர்வேஸ்வரனை பார்த்த மாதிரி ஒரு பாவத்தை அடைஞ்சாளாம்.
தோள் கண்டார் தோளே கண்டார் தடக்கை கண்டாருமன்றே தாமரை அன்ன தாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரு மகதேகே வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார் ஊழ் கொண்ட சமயத்தன்ன உருவு கண்டாரை ஒத்த இங்கேந்து அயோத்தியிலேந்து போயிருக்கக்கூடிய கோஷ்டியெல்லாம் கல்யாண காலத்துல ராமன் சில பேர் சொல்றாள், சில பேர் ராமபத்ரம். பத்ரம்னா மங்களம், மங்களத்தை கொடுக்கக்கூடிய ராமன். ராமஸ்ச அசோ பத்ரஸ்ச ராமபத்ரஹ. இன்னும் சில பேர் சந்திரனை போல காஞ்சியோடு இருக்காளே ராமச்சந்திரன். ரொம்ப விஷயம் தெரிஞ்ச பெரியோர்களெல்லாம் சாட்சாத் பிரம்மாவுடைய சுரூபமா சிருஷ்டிகர்த்தாவாக வேதசே. இன்னும் சில பேர் ரகு வம்சத்துக்கே நாதனா வந்திருக்கக்கூடியவன் ரகுநாதாய நாதாய. அந்த மிதிலேயே இருக்கக்கூடியவள்னா நம்ம சீதையுடைய பர்த்தா அப்படின்னு பேசிக்கிறாளாம். சீதாயா பதயே நமஹா. இது ரொம்ப பேருக்கு தெரிஞ்ச பிரசித்தமான சம்ஸ்கிருத ஸ்லோகம். அதை தமிழில் சொல்கிற போது கம்பர் ரொம்ப அழகா மிதிலான ஜனங்கள் பொது ஜனங்கள் தான் பேசிக்கிறாளா, தசரதனுடைய புள்ளேன்னு ஒருத்தர் சொன்னாராம். இன்னொருத்தர் அவருடைய தாமரையை போல இருக்கக்கூடிய கண்ணை பார்த்தியா. இன்னொருத்தர் சொல்கிறார் அந்த தாமரையை போல கண்ணு மாத்திரம்தான் மென்மையாக இருக்கு, ஆனால் இந்த தோல் வலிமை மார்புடைய பராக்கிரமத்தை பார்க்குற போது அது பெரிய புயல் வந்தால் கூட தாங்கக்கூடியதாக இருக்கே. இன்னும் சிலவே இவன் சாட்சாத் சர்வேஸ்வரன் நாராயணன். இந்த க்ஷீராப்தியில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பிரபுன்னு சில பேர் பேசிக்கிறாளாம். ஜயரதன் புதல்வன் என்பார் தாமரை கண்ணன் என்பார் புயலிவன் மேனி என்பார் பூவையும் பொருவும் என்பார் மயலுடைய துலகம் என்பார் மானுடன் நல்லன் என்பார் கயல் பொரு கடலுள் வைகும் கடவுளே காணும் என்பார். ஒரு பக்கத்துல யுத்தம் பண்ணக்கூடிய சமயத்து புயலாட்டமாக இருந்தாலும் கூட சீதாதேவிக்கு அது பூவாட்டமாக இருக்கு. அந்த பக்ஷஸ்தலமானது புயலி வன்மேனி என்பார் பூவையும் பொருவும் என்பார் மயலுடை துலகம் என்பார் மானுடன் அல்ல என்பார் கயல் பொரு கடலுள் வேகும் கடவுளே காணும் என்பார். இப்படி மிதிலா நகரமே ஒரேடியாக கல்யாண கோலத்தில் கடகட்டி இருக்கு இந்த விவாகத்துக்காக. இது எப்படி இருக்குன்னாக்க நல்ல ஒரு தட்டான் அமைஞ்சுட்டான்னா சிறந்த ரத்னத்தை ஸ்வர்ணத்தில் வச்சு ஒரு பெரிய மோதிரமாக செய்கிற பொழுதோ ஆபரணமாக செய்கிற பொழுதோ அது எப்படி ஸ்வர்ணத்துக்கும் மெருகு ஏறி போயிடுறது ரத்னத்துக்கும் மெருகு ஏறி போயிடுறது. ஏன்னா கட்ட பொறுத்து தான் அந்த வைரத்துடைய டாலே பிரகாசிக்கும். ரத்னம் சமாகச்சது காஞ்சனேனா அப்படின்னு மகாகவி சொன்னார். அத இந்த கல்யாண வைபவத்தை சொல்ற போது எத்த தாதா கிரகீதாச்ச ஸ்வயம் குஷிக நந்தனகா அப்படின்னு. சாதாரணமாக கொடுக்கிற ஒருத்தர் வாங்கிக்கக்கூடிய ஒருத்தர் இருப்பார். கன்யா தானம் பண்ணக்கூடிய கன்யாவுடைய பிதா வாங்கிக்கக்கூடிய மாப்பிள அப்படி இருப்பார். இங்கே கொடுக்கிறவரும் விஸ்வாமித்திரர் வாங்கிக்கிறவரும் விஸ்வாமித்திரர். அதாவது பிள்ளையாத்துக்கு பொன்னாத்துக்கு ரெண்டு கிரகங்களுக்கும் ரொம்ப வேண்டியவராக இந்த விவாகத்துக்கே காரணமாக இருக்கக்கூடியவர் விஸ்வாமித்திரா இருக்க. இந்த விவாகத்துடைய பெருமையை என்னன்னு சொல்ல முடியும், எப்படி வர்ணிக்க முடியும்? சீதையை கொண்டு வந்து மனையில உட்காந்து வச்சிருக்கார். தத சீதம் சமானிய. இந்த சீதையுடைய குணங்கள் ராமனுடைய குணங்கள் எல்லாத்தையும் அந்த சூர்ணிக்கை அதை வர்ணிச்சாள். நேற்றைய தினம் சூர்ணிக்கையை சொல்லி பூர்த்தி பண்ணித்து சீதா கல்யாணத்தை இன்றைக்கு சொன்னபடி பூர்த்தி பண்ணணுங்கிறதுனால சங்கிரமாக பூர்த்தி பண்ணி கொடுத்து அந்த சூர்ணிக்கையில் பார்த்தேன்னா 18 விதமான வாத்தியங்களுடைய பேரை சொல்லியிருக்காள். அதே மாதிரி எந்தெந்த ரிஷிகள் பிரமுகர்கள்னால் யார் இருந்தார்கள், விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் சதானந்தர் யாக்யவல்கர் இப்போ ஏற்பட்ட ரிஷிகளுடைய பேரெல்லாம் சொன்னாள். தேவர்கள்லாம் வந்திருக்காய் இந்த திவ்யமான விவாகத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு யார் வந்தார்கள்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாள். அஸ்வினி தேவர்கள், சப்தமருத்துக்கள், அஷ்டமசுக்கள், ஏகாதசருந்தர்கள், துவாதச ஆதித்யர்கள், இந்த மாதிரி பல ரிஷிகள் பல தேவர்கள்
எல்லாரும் கூடியிருக்கக்கூடிய சரஸ்ல ராமனை கொண்டு உட்காந்து வச்சிருக்காள் எழுத்தாப்புல. அந்த சுவாமி எப்படி இருக்காள் அப்படின்னாக்க, கிஞ்சிதாரப்த தாருண்யம். அப்பதான் தாருண்யம் ஆரம்பமாயிருக்கு. தாருண்யாரம்பரம்யம்னு குருவாயூரப்பனை சொன்னாரோ நோ பட்டதிரி, அந்த மாதிரி 12 வயசு பால்வடியக்கூடிய முகம், தன்னிடத்துல நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்கள் அவ்வளவு பேரத்துலையும் ஒரே கருணை. நதஜனீக காருண்யம். இந்த பிரபுவுடைய பிரபாவம் யாருக்கு தெரியும்? பிரம்மா இந்திரன் முதலிய தேவர்களுக்கு தான் தெரியும். விதிமுக சுராதி விதித்த பிரதாபம், விததித்த மகேஷ சாபம். அந்த பரமேஸ்வரனுடைய வித்தையே ரெண்டா முறிச்சவர் இவர். பரிகிருத முனிஜன தாபம், முனிவர்களுடைய தாபத்தெல்லாம் திருடக்கூடிய பிரபு. கொஞ்சம் ரசஜர்களா இருக்கிறவா, ரசிகாலா இருக்கிறவா, எப்படி ரெண்டு ரெண்டு பதங்கள் அப்படியே ரைமிங்கா வருதுங்கிறத அனுபவிக்காம இருக்க முடியாது. அதோடு கூட இந்த சூரிய வம்சத்துக்கே ஒரு பெரிய தீபமாட்டமா, சூரிய வம்சத்துடைய பிரகாசத்தை நன்னா பிரகடனம் பண்ணக்கூடிய தீபமாட்டமா, பானுகுல ரத்ன தீபம் சம்பூரித பக்த ஜனகாமோ சஜல ஜலதர சாமம் சகல லோகாபிராமம் ஸ்ரீராமம் சன்னிவேஷ்யா. பக்தாளுடைய அவ்வளவு ஆசைகளும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய பிரபு. பிரபு கார்மிகில போல நீலவர்ணத்தோடு இருக்க அப்பேற்பட்ட பிரபு காய்ச்சி வச்சு இந்த பக்கத்துல சீதை எப்படி இருக்க, கேதகி சம்பக மல்லிகா குசுமா ஜலங்கிருத வேணி. கேதகி புஷ்பம், மல்லிகை அதே மாதிரி சம்பகம், இது மாதிரி பலவிதமான புஷ்பங்களால தொடுக்கப்பட்ட வேணியால அலங்கதையா இருக்காள் சீதை. அவ கட்டாட்சத்திலேயே கருணை, அந்த 6 வயசு குழந்தையா இருக்கக்கூடிய ஜெகன் மாதாவுடைய கட்டாட்சத்துல கருணை தனிமை இருக்கிறது. கருணாவலோகினி அண்ணன் நட ஸ்திரீகளுக்கு பெரிய சாமுத்திரிக லட்சணம். கலஹம்சத்தை போல அன்னத்தை போல நடக்கக்கூடியவளாம். கலஹம்சகாமினி, நல்ல ஆபரணங்கள்லாம் அலங்காரம் பண்ணி அவ சகல கல்யாண குணங்களுக்கும் ஒரே இருப்பிடமா இருக்காள். அகணித கல்யாண குணகணசீலாம் அரவிந்த சுந்தர மந்தகாசமுகீ, மலர்ந்த தாமரையை போல பிரசன்னமான முகத்தோடு இருக்காள். ராமருக்கு ஏற்றாமல் சீதையை கொண்டு உட்காந்து வச்சிருக்காள். ஸ்ரீ ரகுநந்தனாபிமுகீம் சீதாம் கிருத்வா. இந்த பஜன சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய பிரவரத்தில் சீதை எந்த மாதிரி பட்டு வஸ்திரம் உடுத்திருந்தாங்கிறத முதற்கொண்டு சொல்லியிருக்காள். ஹம்சாங்கிதேன க்ஷௌமேன கிஞ்சித் பீதேன சம்பிரதா. ஸ்திரீகளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த வஸ்திரத்தில் பல்லுன்னு ஒன்று சொல்கிறாளோனோ, அந்த பல்லுவில் ஹம்சத்துடைய டிசைன் போட்ட ஒரு பார்டராம் அந்த வஸ்திரம், சீதை உடுத்திட்டு இருக்கக்கூடிய பட்டு வஸ்திரம். இன்னைக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச்னு சொல்கிற சீதையுடைய மேல் வஸ்திரமானது உத்தரீயமானது வாசித்தேன உத்தரியேன கிஞ்சித் சுரக்தேன சுசம்பிருதம். இந்த மஞ்சளாக இருக்கக்கூடிய பட்டுக்கு கான்ட்ராஸ்டாக அரக்கு கலர்ல மேல ஒரு வஸ்திரமா, வாசித்தேன உத்தரியேன சுரக்தேன சுசம்பிருதம். இப்படியெல்லாம் சீதை அலங்காரம் பண்ணி எழுத்தாப்புல கொண்டு உட்காத்தி வச்சிருக்கா. அந்த சீதைய கன்னிகாதானமா மந்திரபூர்வமா ராமனுடைய கையில ஒப்படைக்கிறார் ஜனக மகாராஜா. இயம் சீதா மமசுதா சகதர்மச்சரீதவா பிரதீட்சைனாம் பத்ரம் தே பாஹணி கிருணீஷ்வ பாணினா பதிவிரதா மகாபாகா சாயேவானுகத சதா இத்யுக்த்வா ப்ராக்ஷிபத்ராஜா மந்திரபூதம் ஜலம் ததா. இந்த சீதையை பாரு ராமா. இயம் சீதா பார்த்தாலே நல்ல ரூபவதியா இருக்காள். சிறந்த மன்மதாகாரமான ரூபத்தோடு இருக்கக்கூடிய உனக்கு இவள் தான் தகுந்த பத்னியா இருப்பாள். இயம் சீதா, ரூபத்தை மாத்திரம் வச்சு ஒரு பெண்ணை விவாகம் பண்ணிட்டு பத்னியா ஏற்றுக்கிறதுன்னு தீர்மானம் பண்ண முடியுமா? அதனால ரூபதாபண்யம் முதல்ல ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனுக்கு தான்.
அது போராது. குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேட்பாடே, நல்ல வம்சத்தில் வந்த குழந்தையா இருக்க வேண்டாமா? மமசுதா என்னுடைய பெண் முட்டா. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, எதிரியுமே மமகாரம் இல்லாதவர் ஜனகர். ஒரு கதை ஒன்று சொல்லுவா, யாக்யவல்கருடைய ஆசிரமம் மிதுராநகரத்துக்கு கொஞ்சம் வெளியில் அவுட்ஸ்கேட்ஸில் இருக்குது. அங்கே பல பேர் வேதாந்த சாஸ்திரங்கள்லாம் படிக்கிறாள். யாக்யவல்கர்கிட்ட அதில் ராஜா ஜனகரும் ஒருத்தர். ஆனால் ஜனகர் தான் ரொம்ப உத்தமாதிகாரியாக இருந்தார். ஜனகர் வராமல் பாடத்தை ஆரம்பிக்க மாட்டார் யாக்யவல்கர். சில துறவிகள் மட்டும் குண்டு பாடத்துக்கு உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கெல்லாம் சில மீதி இருக்கக்கூடிய சிஷ்யாளுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு தப்பாக ஒரு எண்ணம் தோணி போயிடுச்சான். நம்ம குரு ரொம்ப பெரியவர் யாக்யவல்கர் இருந்தாலும் அவருக்கு ஏதோ பக்ஷபாதம் இருக்க போல் இருக்கு. ராஜான்னு சொன்னால் ஒரு தனியாக ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. ராஜா வந்தால் தான் பாடம் ஆரம்பிக்கிறார். ராஜா வந்தால் தான் பாடம் ஆரம்பிக்கிறாருங்கிறது வாஸ்தவம். பக்ஷபாதம் இருக்கிறதும் வாஸ்தவம். ஆனால் காரணம் தான் இவா நினைச்ச காரணம் வேற, வாஸ்தவமான காரணம் வேற. இதை யோகீஸ்வரராக இருக்கக்கூடிய யாக்யவல்கர் இவாளுக்கு இருக்கக்கூடிய தப்பான அபிப்பிராயத்தை போக்கி வைக்கணும்னு திருவுளம் கொண்டார். ஒரு நாளைக்கு எல்லாரும் உட்காந்தாச்சு. ஜனகர் வந்து உட்கார்ந்துருக்கார் பாடத்துக்காக. மித்ரா நகரத்துலேருந்து ஒரு ஆள் ஓடினு வந்தான், மித்ரை பத்தி எரியறதுன்னு ஓடினு வந்தான். அத்தனை சிஷாலும் எடுத்தார் ஓட்டம். துறவைகள் மட்டும் கொண்டு ஏதோ மாற்று கௌபீனத்தை உணர்த்தி வச்சுருக்கான், அது பத்திரமா இருக்காது பார்க்கறதுக்காக ஓடினாங்க. இவர் பேசாமல் இருந்தார். ஜனகர் மாத்திரம் இருந்த இடத்துலேருந்து நகரல. மித்ரை பத்தி எரியறத நீங்கள் மட்டும் இருக்கலேன்னு கேட்டாள். மித்ரா யாம் பிரதீப்த யாம் நமே கிஞ்சித் பிரதக்யதே. மிதில எரிஞ்சா எனக்கு என்ன வந்ததுங்க, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையு விட்டேன். வேதாந்த சாஸ்திரம் இவருக்கு தான் உள்ள பேருக்கு. எதிரியுமே மித்ரா நகரத்தில் கூட என்னுடையதுங்கிற எண்ணம் பாராட்டாத இந்த ஜனகர் தான் பெத்தெடுத்த பிள்ளை இல்லை, பெத்தெடுத்த குழந்தை இல்லை, வளர்ப்பு பெண் தான் சீதை. இந்த அபிமான புத்திரியாக இருக்கக்கூடிய சீதை இடத்துல என்னுடைய பெண் என்று சம்பந்தம் கொண்டாடி சொல்லும்படியாக ஒரு பாசத்தை இந்த குழந்தை 6 வருஷ காலத்துக்குள்ளே ஏற்படுத்தியிருக்காருன்னு சொன்னால் அவளுடைய பெருமை எப்படி இருக்கணும்? என்னுடைய பெண்ணுன்னு சொன்னால் எல்லா தகப்பனாரும் குழந்தைகளை வளர்க்குற மாதிரி அன்னத்தையும் தயிரையும் பாலையும் மூரையும் பழங்களையும் ஊட்டி வளர்க்கலை இந்த குழந்தைங்க. அது ஒரு பக்கம் உடம்புடைய புஷ்டிக்காக ஆகாரம் எந்தெந்த சமயத்தில் எப்படி போகணுமோ அதெல்லாம் போயிருக்கு. ஆனால் எல்லாத்தையும் விட முக்கியமாக சாஸ்திரங்களுடைய சூக்ஷ்மத்தையும் இதிகாசங்களையும் புராணங்களையும் பல தர்மங்களையும் சூக்ஷ்மங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணி அப்படி வளர்க்கப்பட்ட குழந்தை, தர்மமே வடிவெடுத்திருக்கக்கூடிய உனக்கு தர்மத்தாலேயே வளர்க்கப்பட்ட இந்த சீதை தான் தகுந்த பத்னியாக இருப்பள் என்று இயம் சீத மமசுதா. சரி, ரூபலாவண்யம் இருக்கு, தார்மீகமாக இருக்காள், நல்ல வம்சத்தில் வந்தவள், எல்லாம் நிரூபணம் ஆயிடுச்சு. அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் பல பத்னிகள் விவாகம் அடிக்கிறது சகஜமாக இருந்ததோனும். அதனால போகத்துக்காக இருக்கட்டும், தர்மத்துக்காக வேற ஒரு பத்னியை விவாகம் அடிக்கிறேன்னு சொன்னா தர்மத்தை உன்னோடு சேர்ந்து அனுஷ்டிக்கிறதுக்காக தான் வந்திருக்காள். சகதர்மச்சரீதவா. இந்த சகதர்மச்சாரிணிங்கிற கன்செப்ட் ஆனது நம்ம சனாதன தர்மத்தில் மாத்திரம்தான். இந்த மாதிரி வேற ஒரு தர்மம் சொல்லலை. அதனால்தான் 7 அடி சேர்ந்து சப்தபதி நடந்து வரக்கூடிய சமயத்தில் சகாசப்த பதாபவா. 7 அடி சேர்ந்து நடந்த உடனே ஒரு சக்கியம் வந்து விடுது. இதில் வந்து ஒருத்தர் வசத்தி ஒருத்தர் தாழ்த்தி அப்படிங்கிற கன்செப்டே இல்லை. சக்கியங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு. அந்த நட்பானது லௌகீகமாக இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு மாத்திரம் உதவியாக இல்லாமல் பாரமார்த்திகமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு பகவான்கிட்ட போய் சேர்கிறதுக்கும் இந்த நட்பு உபகாரமாக இருக்கணும். ஷீ மஸ்ட் பி ஏ கம்பானியன் ஃபார் போத் தி மெட்டீரியல் வேர்ல்ட் ஆஸ் வெல் ஆஸ் ஃபார் தி ஸ்பிரிச்சுவல் பாத். அப்படிதான் சகதர்மச்சாரிணிங்கிற கன்செப்டை சாஸ்திரங்கள்லாம் பேசியிருக்கு. அந்த மந்திரங்களுக்கெல்லாம் அர்த்தத்தை எடுத்து பார்த்தா நாம் கல்யாண ஆரத்துக்கு முன்னாடி இந்த மந்திரங்கள்லாம் சரியாக தெரிஞ்சிக்காமல் போயிட்டோமே, சரியாக அனுஷ்டானம் பண்ணாமல் போயிட்டோமேனு தோணும். நான் அதில் ரொம்ப இப்போ டீப்பாக பிரவர்த்திக்கலே. ஏன்னா நமக்கு இன்னைக்கு 7வது நாள், 30 நாளில் 7வது நாள், இன்னும் 5 காண்டங்கள், 5 காண்டத்துக்கு கொஞ்சம் மேலேயே, இன்னும் பாலகாண்டமே இன்னும் முடியலை, 5 காண்டங்கள் பாக்கி இருக்குது. அதனால் நிறைய புஸ்தகங்கள்லாம் வந்திருக்கு, மந்திரார்த்தங்களையெல்லாம் சொல்லக்கூடிய புஸ்தகங்கள்லாம் இருக்குது. கல்யாணமாகாத பிள்ளைகளெல்லாம் அந்த புஸ்தகங்களை வாங்கி படித்து கொஞ்ச நாளாவது தகுந்த ஒரு நல்ல வேத வித்திரத்திலிருந்து அந்த வேத மந்திரங்கள்
விவாகத்துக்கு இருக்கக்கூடிய மந்திரங்கள் மந்திர பிரஷ்னம்னு பேர். யஜுர்வேதத்தில் மந்திர பிரஷ்னம்னு ஏகாக்னி காண்டம்னு ரெண்டு பிரஷ்னங்கள். அதில் போய் இந்த விவாக மந்திரங்கள்லாம் சுதிருக்காள். அந்த விவாக மந்திரத்துடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுட்டு யாராவது நல்ல வேதவித்துகள்கிட்ட ஸ்வர சுத்தமாக அத்தியனம் பண்ணி விடணும் விவாகத்துக்கு முன்னாடி. ஏன்னா இதெல்லாம் ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி. மறுபடியும் திரும்பி இந்த மந்திரங்களை சொல்லறதுக்கு சொல்லலாம், பாராயணமாக சொல்லலாம், அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு விவாகத்தில் மாத்திரம்தானே அந்த காலம் வருது. எப்பேற்பட்ட மந்திரங்கள் சகாவா இந்த பத்னியை ஏற்றுக்க சொல்லியிருக்காள். அதனால தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுல உன்னோட கூடவே இருந்து உறுதுணையாக இருக்கக்கூடியவள். இல்லை பின்னாடி அயோத்தியா காண்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டுக்கு போகிறதா இருந்தால் நான் உங்களுக்கு முன்னாடி போவேன், வழியில் இருக்கக்கூடிய முள்ளு கல்லெல்லாத்தையும் எடுத்து பாதையை சுத்தம் பண்ணுவேன், அக்ரதஸ்தே கமிஷ்யாமி மிருதந்தி குஷகண்டகான் அப்படின்னு அயோத்தியா காண்டத்தில் சீதை சொல்லக்கூடிய ஸ்லோகம் இருக்குது. ஏன் இப்படி சொன்னான் அப்படின்னாக்க, காட்டில் போகக்கூடிய சமயத்திலையும் ராமனோடு சேர்ந்து தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணோம், அதோடு கூட எல்லாத்துக்கும் மேலாக ஒரு தர்மம் ராமாயணத்தில் சரணாகத பதித்திராணம் என்ற தர்மம். சாமானிய தர்மத்துக்கே பத்னி அனுகூலமாக இருந்தால் தான் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ண முடியும். இது குடும்பிகள் எல்லாருக்கும் நன்னா தெரிஞ்ச விஷயம். இது பத்னி அனுகூலமாக இல்லைன்னா ஒரு வேதவித்தை ஒரு சாதுவை கிரகத்துக்கு அழைச்சின்னு வந்து ஒரு டம்ளர் தீர்த்தம் கொடுத்துட முடியுமா இந்த கிரகஸ்தன்? பத்னி அனுகூலமாக இருந்தால் தான் ஒரு தீர்த்தமாவது கொடுக்க முடியும். அவளுக்கு புருஷன் அனுகூலமாக இல்லாட்டா கூட பத்னி நல்ல பதிவிரதியாக இருந்து நல்ல கிருஹிணியாக இருந்துட்டாள்னா எப்படியாவது தர்மம் பண்ணுறதுக்கு வழி கண்டுபிடிச்சிடுவேன். ஆனால் பத்னி அனுகூலமாக இல்லைன்னா புருஷனால் தனியாக ஒரு தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால தர்மத்துக்கு உனக்கு கூட இருக்க போகிறாள் சகதர்மச்சரியத்தவா. ராமாயணத்தில் சரணாகத பரித்ராணங்கிற தர்மம் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அந்த தர்மத்திலையும் உனக்கு முன்னோடியாக இருக்க போகிறாள் இந்த சீதை. காலில் வந்து விழக்கூடியவர்களையெல்லாம் ரட்சிக்கக்கூடியவன் ராமன். சீதை அப்படி இல்லை, காலில் போய் விழணும்னு அவசியம் இல்லை. ஜீவன் ஒரு பிராணி பிறந்துட்டாலே அவளை ரட்சிக்கணும்னு துடிச்சுட்டுருக்கான் தாயாருடைய உள்ளம். இதை யார் சொல்கிறாள்? வேறு யார் சொல்ல முடியும்? சீதாராமன் ரெண்டு பேருடைய ஹிருதயத்தையும் அப்படியே தன்னுடைய பக்தியால் கேப்சர் பண்ண ஆஞ்சநேய சுவாமி ஒரு ஸ்தோத்திரம் பண்ணிருக்கார். அனுமத்கிருத்த சீதாராம ஸ்தோத்திரம்னு ஜெயமங்கல ஸ்தோத்திரத்தில் எங்கள் பெரியவாயுத பிரசுரம் பண்ணிருக்கார். இப்படி சொன்னால் ரொம்ப பேருக்கு மனசில் உடனே புரியாது. அயோத்தியாபுர நேதாரம் மிதுராபுர நாயிக்காம்னு அந்த முதல் வரியை சொன்னால்தான் டக்குன்னு ஞாபகம் வரும். அதில் சரணாகத கோப்தாரம் பிராணிமாத்திர பிரசாதிகாம், காலில் வந்து விழக்கூடியவர்களை ரட்சிக்கக்கூடியவன் ராமன். ஆனால் சீதை காலில் வந்து வேணும்னு அவசியம் இல்லை, அவ ஜீவன் ஒருத்தன் பிறந்துட்டாலே அவன் அனுகிரமணம்னு காத்துருக்காளாம். பிராணி மாத்திர பிரசாதிகாம் இந்த சரணாகத பதித்திராணத்துலேயும் ஒன்றை விட ஒருபடி முன்னாடியே இருந்து ஒன்றை விட ஒருபடி அதிகமாக இருந்து ரட்சிக்கக்கூடியவள். சகதர்ம சரீதபா பிரதீட்சைனாம் பத்ரம் தே பாஹாணிம் கிருணீஸ்வ பாணினா. நேற்றைய தினம் இங்கிலீஷ் கவி லாங்ஃபெலோவுடைய ஒரு மூணு வரிகளை மூணு ஸ்டான்ஸாவை பார்த்தோம். இந்த சகதர்ம சரீதபாங்கிறதுக்கு ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார் லாங்ஃபெலோ. ஜென்மாந்திரத்தில் எங்கேயாவது இந்த பாரத பூமியில் இந்த சம்ஸ்காரத்தில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா இப்படி சொல்லவே முடியாது. ஆஸ் அன் டு தி போ தி காட் இஸ் ஸோ அன் டு த மேன் இஸ் உமன் தோஷி பென்சிம் எட் ஷி ஒபேசிம் தோஷி ட்ராஸ் ஹிம் எட் ஷி ஃபாலோஸ் யூஸ்லெஸ் ஈச் வித்தவுட் தி அதர். ஒருத்தர் ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய பாவம் தான் சகதர்மச்சாரின்னு சொல்லக்கூடிய பாவம். சரி இவ்வளவும் சொல்லிவிட்டேன், நீங்கள் கொடுக்காம நானாக வாங்கிப்பேனா அந்த சீதையை அப்படின்னு கேட்டால் பிரதீட்சை நாம் இவளை நீ ஏற்றுக்கணும்னாள். அடுத்த க்ஷணமே கொஞ்சம் கவலை வந்துட்டான் ஜனக மகாராஜாவுக்கு. வாஸ்தவத்தை இவா யார்? திவ்ய தம்பதிகள், ஒரு நாளும் பிரியாத தம்பதிகள். அவதார காலத்தில் ராகபத்வே பவேத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜென்மினின்னு விஷ்ணு புராணத்தில் சொன்ன ரீதியில் அவதார காலத்தில் ஏதோ தனித்தனியாக பிரிஞ்சு தனித்தனியான இடங்களில் வளர்ந்து வந்திருக்கா. அதனால இவா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடிய தம்பதிங்கிற பாவமானது ஒரு நாளும் ஒரு க்ஷணகாலம் கூட மாறாது. அந்த சீதைய என்னுடைய பத்னியாக இருக்கக்கூடிய சீதைய எனக்கே நீ கொடுக்குறியா, இது என்ன இது, ரொம்ப அதிசாகசமான காரியமாக இருக்கே அப்படின்னு பகவான் கோச்சுன்றுவரோடு நினைச்சு கோச்சிக்காதே ராமா பத்ரம்சே, உனக்கு மங்களம் ஏற்படட்டும். ஸ்வத சித்தாயாக சீதாயாக
கஷ்டம் தாத்து இது மத்வா ராகவகா குப்பியத்தை இது மத்வா தத்ராக பத்ரந்தே இது அப்படின்னு வியாக்கியானம் கோவிந்தராஜனுடைய வியாக்கியானம். அதனால இதுக்கு ஒரு மானனா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு தம்பதிகள் குழந்தைகள்லாம் கல்யாணமாகி வேற ஊர்ல இருக்கா, இவ மாத்திரம் மிடில் ஏஜுக்கு மேலே ஒரு தனி கொடுத்தனும் ரொம்ப பேருக்கு வரும், அந்த மாதிரி ஒரு ஸ்தித்தியில் இருக்க இவர் ஆன் த பர்ஜ் ஆஃப் ரிட்டையர்மெண்ட். அந்த சமயத்தில் போய் எங்கேயோ ஒரு மேனேஜ்மெண்ட் ரிஃப்ரெஷர் கோர்ஸ் கேம்பஸில் இருக்கும்படியாக ஒரு 2 மாதம் கோர்ஸை இவரை டிப்யூட் பண்ணா ஆஃபீஸ்லேருந்து. இந்த 2 மாதம் இந்த அம்மா தனியாக இருப்பாரு. இந்த அம்மாவுடைய தாயார் தகப்பனார் பழுத்த தம்பதிகள், 80 வயசு இருக்கும், வேற ஒரு ஊரில் இருக்கா, அங்கே போய் பிறந்தாத்துல போய் இந்த அம்மா 2 மாதம் இருக்கட்டும். அவர் இந்த கேம்பஸ் ட்ரைனிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பி வேட்டாத்தில் போய் மாமனார் மாமியாரோட 1 நாளோ 2 நாளோ இருந்துட்டு அந்த பத்னியை அழைச்சிட்டு திரும்பி ஸ்வஸ்தானத்துக்கு வர்றதாக அண்டர்ஸ்டாண்டிங். அதே மாதிரி வேட்டாத்துக்கு வந்தார், 1 நாள் 2 நாள் தங்கியிருந்தார், கிளம்பணும். மாமனார் மாமியாரை பொண்ணு மாப்பிடையே நமஸ்காரம் பண்ணா. இவர் ரொம்ப ஐடியல் மாப்பிடை, ஒரு க்ஷணகாலம் கூட 30 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, 1 நாள் கூட பத்னியை தள்ளி நின்றுன்னு சொல்ல கிடையாது, கண்ணும் கண்ணுமா அப்படி வச்சு ரட்சிச்சுட்டுருக்க, அவ்வளோ பிரியமாகவும் இருக்க. இது 30 வருஷமா நிரூபணமாயிடுச்சு. இந்த மாமனார் நமஸ்காரம் பண்ணக்கூடிய மாப்பிடையை பார்த்து, என் பொண்ணை நம்பி உங்களை நம்பி அனுப்புகிறேன், நல்லா நீங்கள் பார்த்துக்கணும், கண்கலங்காமல் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா. கல்யாணமான புதுசில் அப்படி சொன்னால் நியாயம். கல்யாணமாகி 30 வருஷம் கழித்து அதுவும் நன்னா பொண்ணை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாப்பிடையை பார்த்து நீங்கள் உங்கள் பொறுப்பில் அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்துக்கணும்னு சொன்னால் ரொம்ப வயசாகிடுது, பாவம் கிழவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினச்சின்னு ஒன்றும் சொல்லாமல் போவாளோ என்னமோ தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. நித்திய தம்பதிகளாக இருக்கக்கூடிய சீதாராமால சீதையை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன், நீ வாங்கிக்கணும்னு சொன்னால் சுவாமிக்கு கோபம் வராதா? கோச்சிக்காதே ராமா, பத்ரம் தே பிரதீட்சை நாம் பத்ரம் தே, பத்ரம்னா மங்களம்னு கீழே ஒரு நாள் சொன்னேன். அதாவது இந்த சீதையை விவாகம் பண்ணால் உனக்கு மங்களம் ஏற்படும். பின்னாடி ராவணனை வதம் பண்ணானே ராமனுடைய வாணம் நிகரம் பண்ணித்தா, சீதையுடைய பாதிபிருத்தத்துடைய பெருமை அவனை கீழ் வீழ்த்தித்தா. அப்படின்னா சீதையுடைய பாதிபிருத்தத்துடைய பெருமையால் தான் ராவணன் வீழ்த்தப்பட்டார். இதுவரை ராவனுடைய வானத்தால இல்லை. இது மந்தோதரி விலாபத்தில் சொல்றாள், பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் சொல்றாள், பதிவிரதாஸ்தபசா நூனம் தக்தோசி மே பிரபோ ததேவயன் தக்தஸ்வம் தர்ஷகன்னே தனு மத்தியமாகாம். அதனால இந்த சீதையால உனக்கு மங்களம் ஏற்படும், பத்ரம் தே பிரதீட்சை நாம் பத்ரம் தே. சரி, 8 விதமான விவாகங்கள் சொல்லியிருக்கா, காந்தர்வம் பைசாசம் ராட்சசம் இப்படியெல்லாம் பலவிதமான விவாகங்கள் இப்போ நம்ம பிராமண சமுதாயத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ராத நடக்க வேண்டிய முறை பிராமண விவாகம். அந்த பிராமண ரீதியாக பிராமீகமான ரீதியை விவாகம் பண்ணிக்கணும்னா பாணிகிரகணத்தோட சப்தபதியோட அக்னி சாட்சிக்கா அப்படி அக்னிசாட்சிகமாக விவாகம் பண்ணிக்கணும். பாணிம் கிருண்ணீஸ்வபாணினா கையோட கை கோத்து கை பற்றி, அதாவது 5 வருடையும் சேர்த்து பிடிக்கணும். நல்ல குழந்தைகள் பிறக்கிறதுக்காக இந்த கையை நான் பற்றுகின்றேன்னு சொல்லி வரன் வதுவுடைய கையை பிடிக்கணும். கிருப்ணாமிதே சுப்ரஜாஸ்துவாயா அப்படின்னு வேத மந்திரம் இருக்கு. அதனால 5 வருடையும் சேர்த்து தான் பிடிக்கணும், ஷேக் ஹேண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. பாணிம் கிருண்ணீஸ்வபாணினா பதிவிரத மகாபாக சாஹயேவானுகதா சதா. ஒரு பெரிய மகாபதிவிரதே, மகாபதிவிரதேனா பர்த்தாவோட கூடவே இருக்கிறதானே அவளுக்கு லட்சணம். அதனால்தான் பல சங்கங்கள் அயோத்தியா காண்டத்தில் ராமனோட வாதம் பண்ணுறான் சீதை, நீங்கள் காட்டுக்கு போகிறதா இருந்தால் நான் உங்களோட கூடவே வருவேன், ஏன் இப்படி வாதம் பண்ணாள்னா, ஒரு நாளும் உன்னை விட்டு பிரிய மாட்டாள், சாயா இவ அனுகதா சதா, நிழலை போல உன் பின்னாடியே தொடர்ந்து வரக்கூடியவள்னு அக்னிசாட்சிகமா விவாக காலத்தை தன் தகப்பனார் ஜனக மகாராஜா சொல்லியிருக்க. அக்னிசாட்சிகமா சொன்ன அந்த வார்த்தை பொய்யா போப்படாதுங்கிறதுக்காக நான் காட்டில் கூட வருவேன்னு ஒரே அடியா மன்னாடுறாள். பதிவிரத மகாபாகா சாயேவ அனுகதா சதா. மகா பதிவிரதம் மாத்திரம் இல்லை, பெரிய பாக்யவதியும் கூட. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, மந்தோதரி பெரிய பதிவிரதம் தான், ஆனால் மகாபாகியவத்தின்னு அவளை சொல்ல முடியாது. மகாபாகியவத்தின்னு ஒரு ஸ்திரீ எப்போ சொல்லணும்னா, அவள் பதிவிரதையாக மாத்திரம் இருந்தால் போகாது. இவள் எப்படி தன் பர்த்தாபத்தவர் வேற ஒரு புருஷனை மனசால் கூட சொப்னத்தில் கூட ஸ்மரிக்காமல் இருக்காளோ, அந்த மாதிரி அந்த பர்த்தாவும்
தன் பத்னியை தவிர வேற ஒரு பெண்ணை சொப்னத்தில் கூட நினைக்காதவராக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பாக்கியம் மந்தோதரிக்கு கிடைக்கல, சீதைக்கு தான் கிடைச்சிது. ராமன் தான் ஏகதார விரதனாக இருக்கார். அதனால இவ தான் பெரிய பாக்யபதி. பதிவிரத மகாபாக சாயா இவ அனுகதா சதா, நிழலை போல பின்னாடி தொடர்ந்து வரக்கூடியவள். எப்படி அக்னியை விட்டு உஷ்ணத்தை பிரிக்க முடியாதோ, சூரியனை விட்டு பிரபையை பிரிக்க முடியாதோ, ஒரு ஐஸ்கட்டியை விட்டு குளிர்ந்திருக்கக்கூடிய தன்மையை எப்படி பிரிக்க முடியாதோ, அந்த மாதிரி நிழலை விட்டு எப்படி ஒரு மனுஷனை நிழலை விட்டு பிரிக்க முடியாதோ, மனுஷனை விட்டு நிழலை பிரிக்க முடியாதோ, அந்த மாதிரி ஒன்றை விட்டு இவளை பிரிக்க முடியாது. சாயேவானுகதா சதா. அதில் இன்னொரு சுவாரஸ்யம் இருக்குது. நிழலை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த நிழல் எப்படி விழறதுங்கிறது ரொம்பவே இதை பற்றி யோஜனை பண்ணிருக்க மாட்டான், கவனிச்சிருக்க மாட்டான். கார்த்தால 8 மணி 9 மணி வாக்கில் பார்த்தீங்கன்னா பின்னாடி விழும் நிழல். மத்தியானம் 12 மணி 1 மணிக்கு பக்கவாட்டில் விழும். சாயங்காலம் 4 மணி 5 மணிக்கு முன்னாடி வந்து விழும் இந்த நிழல். அந்த மாதிரி வனவாசத்துடைய ஆரம்பத்தில் பின்னாடியே தொடர்ந்து வருவள். வனவாச மத்தியில் உன்னோட பக்கத்திலேயே சேர்ந்திருப்பள். வனவாசம் பூர்த்தியாகக்கூடிய சமயத்தில் உனக்கு முன்னாடி போகக்கூடியவளா இருக்கு. அப்படிதான் லங்கா நகரத்துக்கு 10 மாதம் முன்னாடி போயிட்டாளே. வனவாசத்துடைய கடைசி வருஷத்துல தான் சீதாபகரணம், லங்கையில் போய் ஜெகன்மாதா வாசம் பண்ண முடியா இருக்கிறது. சுக்ரீவ சக்கியம், வாதி வதம், ஆஞ்சநேயர் அனுப்பிச்சது எல்லாம் இந்த 14 வருஷங்களில் 16வது வருஷத்துல தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. 13 வருஷங்கள் ஈவெண்டே இல்லாமல் ரொம்ப சாந்தமாக ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் வாசம் பண்ணி அப்படியே காலமானது ரொம்ப சாந்தமாக போயிடுச்சு. அதனால இந்த சாயேவானுகதா சதாங்கிறதுக்கு முதல்ல பின்னாடி வந்து பின்னாடி, அப்புறமா பக்கவாட்டில் இருந்து கடைசியில் உன் முன்னாடியே போய் உன் காரியத்துக்காக அங்கே போய் ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி அப்படி அமைய போராளிவள். சாயேவானுகதா சதா எப்போதும் ஒரு நாள் 2 நாள் இல்லை, கடைசி மூச்சு பர்யந்தம் சாயேவானுகதா சதா. அதனால்தான் ஜெகன்மாதா என்ன பண்ணிவிட்டாள், கடைசியில் அவதாரத்துடைய பூர்த்தியில் கூட இவ வயசில் சின்னவளோனும் 6 வருஷம் சுவாமிக்கும் சீதைக்கும் வித்தியாசம். அதனால வைகுண்டத்திலேருந்து அவதாரம் பண்ணி வரக்கூடிய சமயத்தில் 6 வருஷத்துக்கு அப்புறம் புறட்டு வந்திருக்கா. ஆனால் கடைசியில் பகவானுக்கு முன்னாடி விழக்கூடிய நிழலாட்டமாக முன்னாடியே வைகுண்டம் கிளம்பி போயிட்டார். அப்புறம் ஒரு 10,000 வருஷங்கள் சீதையை விட்டு பிரிஞ்சு சுவாமி இருந்து அப்புறம்தான் வைகுண்டம் போனார்னு சரித்திரம். 11,000 வருஷம் அவதார காலத்தில் 1,000 வருஷம் சீதையோடு சேர்ந்திருந்து 10,000 வருஷம் சீதையை விட்டு பிரிஞ்சிருந்து அவதார காரியம் முடிகிற பொழுதும் உனக்கு முன்னாடி கிளம்பி போகிறார். மந்திரபூதம் ஜலம் ததா, இப்படி சொல்லி மந்திரத்தால பவித்திரமான தீர்த்தத்தால தார வார்த்து கொடுக்கிறாள் சீதைய. சீதை பிரபு ராமன்கிட்ட வந்து சேர்றாள். சீதாராமனாக, ஜானகி ராமனாக, ஜானகி ஜானியாக சுவாமி பிரகாசிக்கிறாள். அதே சமயத்துல ஜனகருக்கு பிறந்த ஔரசபுத்திரி, அவருடைய ரத்தத்துக்கு பிறந்த பெண், அவள் ஊர்மிளான்னு பேர். அந்த ஊர்மிள லக்ஷ்மணனுக்கும், லக்ஷ்மணாக சபத்ரம் தே ஊர்மிளாம் உத்யதாம் மயா, ஜனகருடைய தம்பி குஷத்வஜனுக்கு 2 பெண்கள் மாண்டவி ஸ்ருதகீர்த்தின்னு, இந்த மாண்டவிய பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்தியை சத்ருகனுக்கும் விவாகம் பண்ணி கொடுக்கறதும் தீர்மானம் பண்ணி மாண்டவியாக, மாண்டவியுடைய கையை நீ பற்ற வேண்டும் அப்படின்னு பரதனை கூப்பிட்டு பரதன் கையில மாண்டவியை ஒப்படைச்சு, ஸ்ருதகீர்த்தியாக மகாபாகோ பாணிம் ரிணீஸ்வபாணினா என்று ஸ்ருதகீர்த்தியை சத்ருகனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தாள். ஒரு சின்ன தர்மசாஸ்திர சூக்மத்தை கிளாரிஃபை பண்ணுவோம். இங்கே அண்ணா தம்பிகளாக இருக்கக்கூடியவா அக்கா தங்கைய விவாகம் பண்ணிக்கப்படாதுன்னு ஒரு சாஸ்திர விதி உண்டு. என்ன, அப்புறம் ஷடகர்னு சொல்கிறதா அண்ணான்னு சொல்கிறதா, இவ வந்து சகோதரின்னு சொல்கிறதா ஓர்குடின்னு சொல்கிறதா, பெரிய தர்மசங்கடம் வந்துட்டு போனோம். அதனால் அண்ணா தம்பிகள் அக்கா தங்கி விவாகம் பண்ணிக்கப்படாது. ஆனால் இங்கே அப்பரண்டாக பார்த்தா அக்கா தங்கைகளை அண்ணா தம்பிகளுக்கு கொடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே தாயார் வயத்தில் பிறந்த அண்ணா தம்பிக்கு ஒரே தாயார் வயத்தில் பிறந்த பெண்களை விவாகம் பண்ணி கொடுக்கலை. அண்ணா கவனித்து பாருங்கோ, சீதா அயோனிஜியா ஒரு மாத்திரு கர்ப்பத்திலேயே வாசம் பண்ணாமல் பூலோகத்திலேருந்து பூமாதேவியுடைய புத்திரியாக கிடைச்ச சீதை ராமனுக்கு வழங்கப்பட்டாள்.
அப்புறம் பரதனுக்கு மாண்டவி குஷந்துஜன்பி புத்திரி. இந்த லக்ஷ்மணன் சத்ருகன் ரெண்டு பேரும் தான் ஒரே தாயாருக்கு பிறந்த ரெண்டு அண்ணா தம்பிகள், ட்வின்ஸ். அவா அந்த லக்ஷ்மணன் சத்ருகன் ரெண்டு பேருக்கும் ஒரே தாயார் பிறந்த கர்ப்பத்திலேருந்து வந்த குழந்தைகளை விவாகம் பண்ணி கொடுக்கல. ஜனகருடைய புத்திரியாக இருக்கக்கூடிய ஊர்மிழக லக்ஷ்மணனுக்கும், ஜனகருடைய தம்பி குஷத்வஜனுடைய பொண்ணாக இருக்கக்கூடிய சுதகீர்த்திய சத்ருகனுக்கும் விவாகம் பண்ணி கொடுத்தேன். இந்த பக்கம் பார்த்தேன்னா இவா ஊர்மிழ லக்ஷ்மணனுக்கு வாழ்க்கப்பட்டாள், மாண்டவி பரதனுக்கு வாழ்க்கப்பட்டாள், சுதகீர்த்தி சத்ருகனுக்கு வாழ்க்கப்பட்டாள். ஒரு தாயாருக்கு பிறந்தவ, ஒரே தாயாருக்கு பிறந்த அண்ணா தம்பிகளுக்கு, ஒரே தாயாருக்கு பிறந்த அக்கா தங்கைகள் வாழ்க்கப்படல. அதனால தர்மசாஸ்திரத்துக்கும் விரோதம் இல்லாமல் அதே சமயத்தில் ரொம்ப வசந்த ரீதியில் விவாகம் நடந்திருக்கு. என்ன பண்ணாலும் அக்னியை பிரதட்சிணம் பண்ணி விதிவத்தா விவாகத்தை முடிச்சுட்டு அக்னிம் பிரதட்சிணம் கிருத்வா வேதிம் ராஜா நமே வச்சா யதோக்தேன ததா சக்ருஹு விவாகம் விதிபூர்வகம். விதிவத்தா அந்த கல்யாணத்தை பூர்த்தி பண்ணின்றாள். முதல் நமஸ்காரம் யாருக்கு பண்ணாள்னா, தன்னுடைய பிதா தசரதருக்கார் அவருக்கு முதல் நமஸ்காரம் பண்ணலை, குருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டருக்கு முதல் நமஸ்காரம் பண்ணலை, இந்த விவாகத்துக்கே காரணமாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்தருக்கு முதல் நமஸ்காரம் பண்ணலை, மாமனார் ஜனகர் பெரிய கர்மயோகி அப்பேற்பட்ட மகானுக்கும் முதல் நமஸ்காரம் இல்லை, யாக்யவல்கர் சதானந்தர் முதலிய சிறந்த ரிஷிகள் இருக்க அவளுக்கும் முதல் நமஸ்காரம் பண்ணலை, தன் தாயாராக இருக்கக்கூடிய கௌசல்யா தேவி அவள்லாம் வந்திருக்கா, அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கா அயோத்தியிலேருந்து, அந்த தாயாருக்கும் முதல் நமஸ்காரம் பண்ணல, கைகேயிக்கு முதல் நமஸ்காரம் பண்ணாலாம், கேகயமகள் கேழ்கிளர்பாதும் தாயினும் அன்போடு தாழ்ந்து வணங்க ஆயதன் அடி துணி சூடி தூய சுமித்திரை தாடுழலோடும். இது கம்பர் சொல்றேன். அம்மா, மேற்கொண்டு ராமாயண கதை நடக்கிறதே உங்க கையில் இருக்குமா அப்படின்னு பிரார்த்திக்கிற மாதிரி கைகேயி சரணத்தில் போய் நமஸ்காரம் பண்ணாலும் நினச்சி பாருங்களே. கைகேயிக்கு மாத்திரம் இந்த ராமருடைய பட்டாபிஷேகத்தை நிறுத்தணும்னு ஒரு எண்ணம் மந்திரியுடைய சூழ்ச்சியால் வரலேன்னு சொன்னேன். 30 நாள் ராமாயணம், இன்னைக்கு 7 நாள் ராமாயணமா முடிச்சுக்க வேண்டியதான். இன்னும் ஒரு சில ஸ்லோகங்களில் பட்டாபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார் தசரதர், பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார்னு இன்னைக்கே முடிக்க வேண்டியதானே. இத்தனை சரித்திரங்கள் மேலே வளர்றதுக்கு காரணமே கைகேயுடைய வரம்தானே காரணம். அதனால கைகேயிக்கு முதல் நமஸ்காரம் பண்ணார் அப்படின்னு இருக்கு. இப்படி விவாகத்தை மங்களகரமாக பூர்த்தி பண்ணின்ற மறுநாள் கார்த்தால விஸ்வாமித்தர் என்ன பண்ணாராம், அதராத்திரியாம் விதீதாயாம் விஸ்வாமித்ரோ மகாமுனிகி ஆபிருச்சதௌ சராஜானௌ ஜகாம உத்தர பர்வதுஹு. தசரதர் ஜனகர் ரெண்டு பேர்த்தையும் சொல்லிட்டு வடக்கை நோக்கி பர்வதத்தை நோக்கி கிளம்பிவிட்டாள் விஸ்வாமித்ரர். அதாவது ஹரிச்சந்திரனையும் சந்திரபதியும் பிரித்து வச்சோ, இந்த பிரித்து வச்சதுக்கு பிராயச்சித்தமாக சீதாராமனை சேர்த்து வச்சாச்சு. அவர் திரிகாலஞானியாக இருக்கிறதுனால பின்னாடி காட்டில் போய் சீதையும் ராமனும் பிரிஞ்சு தவிக்க போகிறாளுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்க போல் இருக்கு. இந்த சேர்த்து வச்ச கண்கள் மறுபடியும் பிரித்து வச்ச கோலத்தை இவளை பார்க்கப்படாது, அந்த செய்தியை கூட காது கேட்கப்படாது. எங்கேயாவது நிர்ஜனமாக இருக்கக்கூடிய ஒரு தபஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிடணும்னு வடக்கில் இருக்கக்கூடிய பர்வதத்தை நோக்கி கிளம்பிவிட்டார் விஸ்வாமித்ரர். இதில் ஒரு வேற ஒரு பெரிய சூக்ஷ்மமும் இருக்குது. விஸ்வாமித்ரர் தான் ஒரு உபாயமாக இருந்தார், சீதை என்ற ஜீவனை பரமாத்மா ராமனோடு சேர்த்து வைக்கிறதுக்கு உபாயமாக இருந்தார். தியானம் பண்ணுறான் ஒருத்தனாக்க, தியானம்ங்கிறது உபாயம். தியானம் பண்ணக்கூடியவன் தியாதா, தியானம் பண்ணப்படுகின்ற பரம்பொருள் தியேயம். தியானம் பதிக்கிற மட்டும் தியானம் பண்ணக்கூடியவன் ஒருத்தன், தியானம் பண்ணப்படுகின்ற பரமாத்மான்னு ஒருத்தர், நடுவழிபாடை சேர்த்து வைக்கக்கூடிய தியானம்ங்கிற ப்ராசஸ் ஒன்று உண்டு. தியானம் பதிச்சுடுத்து பிரம்மத்தோட பிரம்மமாக இரண்டரை கலந்து விட்டார்னா அப்புறம் அங்கே தனியாக தியானத்துக்குன்னு ஒரு இடம் இல்லை. அது தியானத்துக்கும் அப்பாற்பட்டு தான் அங்கே திருப்புட்டின்னு சொல்லுவா சாஸ்திரங்களில். இந்த திருப்புட்டியும் மறைஞ்சு போய் ஒரே ஒரு வஸ்துவாக இருக்குது. அந்த ஏக வஸ்துவாக தான் நம்பாள் இருக்காள். தியான தியாத்திரி தேய ரூபா தர்மா தர்ம விவர்ஜிதான்னு லலிதா சாஸ்திரமானது சொல்லுறது.
உபாயமாக இருக்கக்கூடிய வஸ்து ஜீவன் பிரம்மத்தோடு சேரக்கூடிய சமயத்தில் மறைஞ்சு போகிற மாதிரி, விஸ்வாமித்திரர் உபாயமாக இருந்தார், சீதை என்ற ஜீவன் பரமாத்மா ராமனோடு சேர்ந்து விட்டால் இனிமேல் நமக்கு வேலை இல்லைன்னு அவர் மாற்ற கிளம்பி மறைஞ்சு போயிட்டார். விஸ்வாமித்திரருடைய அப்பியரன்ஸ் எவ்வளவு ட்ரமாட்டிக்கோ அந்த மாதிரி அவருடைய எக்ஸிட் ஃப்ரம் தி சீன் ஆல்சோ ஈக்குவலி ட்ரமாட்டிக்காக இருக்குது. அப்புறம் விஸ்வாமித்திரரை பற்றி ராமாயணத்தில் எங்கேயுமே பேச்சு வந்ததாக தெரியலை, பட்டாபிஷேக பரியந்தம் எங்கேயுமே பேச்சு வந்ததாக தெரியலை. இப்படி விஸ்வாமித்திரர் கிளம்பி போயிட்டால் குழந்தைகள் நாலு நாள் விவாகத்தை முடிச்சுண்டு அஞ்சாவது நாள் சேஷமும் தான் முடிச்சு அங்கேருந்து கிளம்பி அயோத்திக்கு கிளம்பி வரப்போகிற ஏதன மத்திய என்னாச்சு, பரதனுடைய மாமா யுதாஜித்னு பேர் கைகேயியுடைய தம்பி, அவர் கேகே தேசத்திலேருந்து தன்னுடைய சகோதரியையும் சகோதரி புத்திரர்களையும் பரதனையும் பார்க்கணுங்கிறதுக்காக சகோதரி புத்திரர்கள்னு ஏன் சொன்னேன்னா, இந்த பரதனை பார்த்தா கூடவே சத்ருகன் கூடவே இருப்போம், அவன் ஒன்றும் யுதாஜித்துக்கு மறுமான் இல்லை, ஏன்னா சுமித்திரையோட கர்ப்பத்தில் தான் பிறந்திருக்கார், இருந்தாலும் சேர்ந்தே இணைந்திருக்கிறதுனால இந்த பரதனையும் மீதி குழந்தைகளையும் பார்க்கணும்னு அயோத்திக்கு ஒரு பெரிய கோஷ்டியோடு வந்தார் யுதாஜித்து. இவர் வந்து சேரத்துக்குள்ள இவெல்லாம் கிளம்பி கல்யாணத்துக்காக அயோத்தியாவாசிகள் தசரதுடைய தலைமையில எல்லாரும் கிளம்பி மிசலாநகரம் போயாச்சு. அந்த அயோத்தியில் ஏதோ காவலுக்காக ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கா வாசம்தான், இது மாதிரி எல்லாரும் கிளம்பி போயிருக்கா கல்யாணத்துக்காக மிசலாநகரம் கிளம்பி போயிருக்காருன்னு சொன்ன உடனே இவர் கிளம்பி மிசலாநகரம் வந்தார். இட் வாஸ் அ மச் மோர் லிஷர்லி பேஸ் ஆஃப் லைஃப் இன் தோஸ் டேஸ். அதனால அவர் மாட்டில் விஸ்ராந்தியாக கிளம்பி மிசலாநகரத்துக்கு வந்தார். இங்கே கல்யாணம் முடிஞ்ச உடனே அவளோடு சேர்ந்து திரும்பி அயோத்தி போய் அங்கே கொஞ்ச நாள் தங்கி விட்டு பரதனையும் சத்ருகனையும் அழைச்சிட்டு கேகே தேசத்துக்கு போகிறார் யுதாஜித்து. எதுக்காக இந்த முக்கியமாக இந்த விஷயத்தை நாம் மனசில் வாங்கிக்கணும்னா, அவர் ஃபார்மாலிட்டி எதுவும் பார்க்கல. கல்யாணம்னு சொல்கிறாரே, என்னுடைய மருமானுக்கு கல்யாணம்னா எனக்கு ஒரு அழைப்பு வேண்டாமா, மாமா இல்லையானா முக்கியமான ஒரு உறவு இல்லையா தாய் மாமாங்கிறது, எனக்கு அழைப்பு பெற வேண்டாமா, இவா மாட்டில் போயிருக்காளே கூப்பிடாத கல்யாணத்துக்கு நாம் என்னம்மா போய் நிற்கிறது அப்படின்னு சில பேர் அப்படி கூப்பிட்டா கூட சரியாக கூப்பிடலேம்பர், நேரம் வந்து கூப்பிடலேம்பர், அப்புறம் ஏதாவது வெற்ற பார்க்க பழம் வச்சு கூப்பிடலேன்னு சொல்லுவோம், ஏதாவது சொல்லுவோம். அதாவது குற்றம் கண்டுபிடிக்கணும்னா எப்படி வேணால் குற்றம் கண்டுபிடிக்கலாம், ஆனால் ரொம்ப நெருங்கி இருந்துவிட்டானாக்க பந்துக்கள் அது இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் பார்க்காம. கல்யாணம்னா பல காரியங்கள் இருக்கும், எல்லாத்தையும் ஒருத்தர் இழுத்து போட்டு செய்கிறதுங்கிறது ரொம்ப சிரமசாத்தியமான விஷயமா இருக்கும். நாம் போய் அந்த சமயத்தில் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணோம், இருக்கணும் பெரிய தலைமுறையாக நாம் இருந்து அக்ஷரம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணோம். கொஞ்சம் கூட ஃபார்மாலிட்டி பார்க்காமல் யுதாஜித் கிளம்பி போன விஷயத்தை நாம் மனசு ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ரொம்பவே இந்த ஒரு தப்பானது தெரிஞ்சோ தெரியாமலோ வருது. அவள் நல்ல எண்ணம் தான், ரொம்ப நெருங்கி பழகியிருக்கும், அவள் கல்யாணத்துக்கு ஏதோ கூப்பிடலைன்னா ரோட்டில் பார்ப்பாள், ரோட்டில் பார்த்து பிள்ளை கல்யாணம் பண்ணிடலாமே அப்படி இருக்கப்போ, பொண்ணு கல்யாணம் பண்ணிடலாமே, கல்யாணம் ஆகிடுச்சுனாக்க சௌக்கியமாக இருக்கட்டும் தம்பதிகள், இதை தவிர நமக்கு வேறு என்ன வேலை இருக்குது, அவள் சௌக்கியமாக இருக்கட்டும்னு மனசால ஒரு பிரார்த்தனை பண்ணுறது தவிர வேறு என்ன வேலை இருக்குது. ஊருக்கெல்லாம் பத்திரிகை வச்சேன், எனக்கு மாத்திரம் பத்திரிகை கொடுக்கலன்னு ஒருத்தர் சண்டைக்கு வருவார், நடுத்தருவில் போய் கல்யாணமாகி ஒரு மாதம் ஆகிடுச்சு சண்டைக்கு வருவார். ஸ்டாண்டர்டாக எல்லாரும் அந்த காலத்தில் இந்த வாட்ஸ்அப்பெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஒரு காரணம் சொல்லுவாள், பத்திரிகை அனுப்பிச்சேனே போஸ்டில் உங்களுக்கு வரல போட்டிருக்கு, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் மேலே அக்ஷதையை போடுவார், இது ஒரு சேஃப் எக்ஸிட் ரூட் ஃபார் போத் பார்ட்டிஸ், சரி நீங்கள் அனுப்பிச்சால் போட்டிருக்கு எனக்கு வரல அப்படின்னு விட்டுட்டு போகலாம், எம்பராஸ் பண்ணுற மாதிரி கேட்பேன், பக்கத்தாத்தில் இருக்கிறவருக்கு வந்திருக்கு, அந்த பக்கத்தில் இருக்கிறவருக்கு வந்திருக்கு, எனக்கு மாத்திரம் வரலன்னா எப்படி சார் அது, என்னை மாத்திரம் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு கல்யாணத்தில் எல்லாரும் சொல்லுவார், சண்டை போடுவார், இந்த சண்டையெல்லாம் போடவே கூடாது, உனக்கு கல்யாணத்துக்கு அழைப்பு வந்தால் முடிஞ்சால் போய் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணு, அழைப்பு வரலையா ஒரு மணி நேரம் டைம் மிச்சம்னு நினச்சிக்கோ, நீ மாட்டில் உன் வேலையை பார்த்துட்டு இருக்கலாமோ ஆற்றுல, கூப்பிட்ட கல்யாணத்துக்கு போகிறதுக்கே அவகாசம் இருக்கிறது இல்லை, கூப்பிடாத கல்யாணத்துக்கு பத்திரிகையை கேட்டு வாங்கிக்கலாமா, யுதாஜித் நமக்கு ரோல் மாடலாக இருக்கும், அப்படி ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடிய பந்துக்கள்னு சொன்னால் காரில் விழுந்து விட்டால் நீ போ, சாஸ்திரம் ஒன்று இருக்குது ஆகூதகா ஸ்மார்த்த கர்ப்பிணின்னு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, யஜ்யங்கள் யாகங்களுக்கு தான் கூப்பிடாமல் போகலாம், ஸ்மார்த்த கர்மா உபநயனமோ விவாகமோ இதுக்கெல்லாம் கூப்பிட்டு தான், அழைப்பு இருந்தால்தான் போகணும், அனாகூதகா அத்வரங்கச்சேத் ஆகூத்த ஸ்மார்த்த கர்மணின்னு வாக்கியம் இருக்குது. ஆனால் அந்த வாக்கியமானது சாதாரணமாக அப்ளிகபிள், ஒரு ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸ் இந்த மாதிரி அவள் திடீர்னு கல்யாண நிச்சயம் எடுத்து கிளம்பி போயிருக்காருன்னு சொன்னாக்க ஃபார்மாலிட்டியை பார்க்காமல் பெருந்தன்மையாக நடந்துக்கிறது தான் நமக்கு ஒரு
ஆத்மகுண அபிவிருத்திக்கு அதுதான் காரணமாக இருக்கும். இது யுதாஜியத்தை எடுத்து காட்டுறார் ராமாயணத்தில். அங்கேருந்து குழந்தைகள் நாலு பேரும் விவாகமாகி கிளம்பி திரும்பி வந்துட்டுருக்காள். பெரிய கோஷ்டி மேலதாள வாத்திய கோஷங்களோட தசரதனுடைய தலைமையில அயோத்தியை நோக்கி கிளம்பி வந்துட்டுருக்கு. திடீர்னு அங்கே பார்த்தா ததர்ஷ பீமசங்காசம் ஜட்டாமண்டலதாரிணம் பார்கவம் ஜாமதக்ஞம் ச ராஜராஜ விமர்ஜினம் கைஹிலாசமிவ துர்தர்ஷம் காஹலாக்னிமிவ துஸ்ஸகம் ஜ்வலந்தமிவ தேஜோபிஹி துர்நிரீக்ஷ்யம் பிருதக்ஜனீஹி ஸ்கந்தே சாசஜ்ய பரஷும் தனுர்வித்யுத் கணோபமுகு பிரகிருக்ய சரமுக்கியம் சேக. உலகங்கள்லாம் நெடுங்கும்படியாக ஒரு தோற்றம் ஏற்றாமல் வருது. சாட்சாத் ஜமதக்னியுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய பரசுராமர் அவர் ஏது வந்துட்டுருக்கார். தோளில் ஒரு பெரிய ஒரு கோடாரியை வச்சுட்டு பிரகிருக்ய சரமுக்கியம் சே தனுர்வித்யுத் கணோபமம் மின்னலை போல பிரகாசிக்கக்கூடிய ஒரு வில்லானது கையில் இருக்காம். அதே மாதிரி தோளில் போட்டுருக்கார் இந்த பரசுவை. ஸ்கந்தேச்சாசஜ்ய பருஷும் தனுர்வித்யுத் கணோபமம் பிரகிருக்ய சரமுக்கியம் சேக. நிறைய பாடங்களை எல்லாம் கையில் வச்சுன்னு வந்துருக்காராம். அவரை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை ரிஷிகளும் அவாவாளுக்கு தெரிஞ்ச மகாமந்திரங்களுக்கெல்லாம் ஜபம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். சத்திரியர்கள் யாரையாவது பார்த்தா அவளை விட்டு வைக்கிறது இல்லைன்னு கங்கணம் கண்டிட்டுட்டார். சத்ரிய வம்சத்தை சேர்ந்த ஹைகையர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய கார்த்தவீரியார்ஜுனன் தன் பிதாவுடைய நிதனத்துக்கு காரணமாக போயிட்டாள். அவனுடைய பிள்ளைகளும் சேர்ந்து அதுக்கு உடந்தையா இருந்துட்டாளுங்கிற வேகத்தால் அது மாத்திரம் இல்லை, தன்னுடைய பர்சனல் வெண்டட்டாவுக்காக இப்படி செய்யலை. பிராமண துவேஷிகளாக போயிட்டா க்ஷத்திரியர்களெல்லாம். மூணாவது ஸ்கந்தத்தில் பகவான் பாகவதத்தில் சனகாதிகளுக்கெல்லாம் ஒரு வாக்கு கொடுத்தார். இந்த பிராமணோத்தமர்கள்லாம் என்னை ஆராதிக்கிறதுனால்தான் எனக்கு இவ்வளோ பெருமை இருக்குது. உங்களுக்கு யாராவது விரோதமாக ஒருத்தர் பிரவர்த்திச்சுட்டா என் கையே அப்படி பிரவர்த்திச்சா கூட என் கையை வெட்டி தள்ளுறதுக்கு நான் தயங்க மாட்டேன். சிந்தியாம் ஸ்வபாகுமபிவ பிரதிகூல விருத்திம் மூணாவது ஸ்கந்தத்தில் சொன்ன இந்த வாக்கை ஒன்பதாவது ஸ்கந்தத்தில் பரசுராம சரித்திரத்தில் நிரூபணம் பண்ணார் சுவாமி. பகவானுடைய கையிலேந்து வந்தவர்கள் தானே க்ஷத்ரியர்கள். பாகுராஜன்ய கிருதஹா என்ற வேத வாக்கியம் தான் அதுக்கு பிரமாணம். அதனால அந்த க்ஷத்திரியர்கள் தான் பிரம்மத்வேஷிகளாக போன பொழுது தன் கையிலேந்து வந்தவர்களாக இருந்தாலும் க்ஷத்திரியர்களை இருபத்தோரு தலைமுறைக்கு நிகிரகம் பண்ணம்னு கங்கணம் கட்டிண்டு நிகிரகமும் பண்ண பரசுராமர். நிருபர்க்கொரு பழிபற்றிட நிலமன்னவர் குலமும் கருவற்றில மழுவாள் குழு களை கட்டுயிர் கபராக இருபத்தெழிபடிகாலுழு கடலொத்தத எரியும் குருதி புனல் அத நிற்புக முழுகித்தனி குடைவாகான். இருபத்தோரு தலைமுறைகள் க்ஷத்திரியர்களை எல்லாம் நிகிரகம் பண்ணி அந்த இரத்தத்தால் தன் பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணவர். யாராவது க்ஷத்திரியன் இருந்தால் தீர்த்து கட்டுறதுன்னு கங்கணம் கட்டிருக்கார். பார்த்தா பயமா இருக்காதா? அந்த பரசுராமர் வாயால் சொன்னவர் இல்லை, செயலால் காட்டினவர். எல்லாரும் அவாவா மகாமந்திரங்களை எல்லாம் ஜபம் பண்ணிட்டுருக்கார். தசரதனுக்கு ஒரேடியாக வெலவெலத்து போயிடுத்து. எல்லா க்ஷத்திரியாலும் சேர்ந்துருக்கா, குழந்தைகள் நாலு பேர் இருக்கா, புதுஷா கல்யாண கோலத்தில் இருக்கா, எல்லாரையும் சேர்த்து ஒரேடியாக தீர்த்து கட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு போய் தயங்கின்றே போய் நின்றாள். புதுஷா கல்யாணம் ஆயிருக்கா குழந்தைகள், நீங்கள் அவளுக்கு ஒன்றும் ஹானி வராதபடி நீங்கள் கொஞ்சம் கருணை காட்டணும். பரசுராமர் அவர் ஒன்றும் தசரதனுடைய வாக்கையே திரும்பி பார்த்ததாகவே தெரியல, நேர் ராமன்ட்ட வந்த. யோஜயஸ்வதனுஸ்ரேஷ்டே சரம் பரபுரஞ்சயம் எதிசக்னோஷி காகுஸ்தா துவந்தம் தாஹாஸ்யாமிதே ததா. கையில் வைஷ்ணவ சாபத்தை கொண்டிருக்க இந்த விஷ்ணுவுடைய வில்லானது சிவதனுசு விட இன்னும் ரொம்ப திடமாக இருக்கக்கூடியது. தேவர்கள்லாம் ஒரு சமயம் இந்த ரெண்டு தனுசுக்குள்ளே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பரீட்சை பண்ணி பார்த்து இதுதான் பலத்தில் ஜாஸ்தின்னு தீர்மானம் பண்ணப்பட்ட விந்து. நீனமோ பெரிய சிவதனுசு எடுத்து வளைச்சுட்டே முறிச்சுட்டேன்னு காந்த விழருது. உனக்கு சக்தி இருந்தால் இந்த விஷ்ணு சாபத்தை வைஷ்ணவ சாபத்தை கையில் வாங்கிட்டு
இதை நான் ஏற்று, அதில் ஒரு பானத்தை தொடுச்சுடு. தொடுச்சு விட்டேன்னா உனக்கு நான் உனக்கு சக்தி இருந்தால் தொடு, தொடுத்தேனா நான் உன்னோட துந்து யுத்தம் கொடுக்குறேன். அதுக்கு காளிதாசன் இந்த ராம பரசுராம சம்பாதத்தை ரொம்ப அற்புதமாக அனுபவிச்சிருக்கார். ரகுவம்சத்தில் பல ஸ்லோகங்கள், எனக்கு இது மட்டும் ரெண்டு பேர் தான் விரோதிகளாக இருந்தார். பரசுராமர் சொன்னாராம், என்னுடைய பிதாவுடைய கிரகத்தில் இருந்த காமதேனுவை திருடி கொண்டு போனதுனால கார்த்திவீரிய அர்ஜுனனும், இப்போ ரெண்டாவது விரோதி நீ, என்னுடைய யசஸ்தை திருடணும்னு நினைக்கிற நீ, உன்னால் முடிஞ்சா இந்த வில்லை வாங்கி நான் ஏற்றுன்னு சவால் விட்டாள், பானத்தை தொடுன்னு சவால் விட்டாள். அதுக்கு சுவாமி வாயால் பதில் சொல்லியாம். காளிதாசன் சொல்கிற போது, தத்தனுர் கிரகணமேவ ராகவா பிரத்யபத்யட சமர்த்தமுத்தரும். தனுஷ் அப்படியே கையில் வாங்கி விட்டாலும் இதாம்பது சிரிச்சுட்டே வாங்கி விட்டாள். வால்மீகி சொல்கிற போது ஸ்ருதவானஸ்மி யத் கர்ம கிருதவானசி பார்கவா, நீங்கள் எப்பேற்பட்ட காரியங்கள்லாம் பண்ணியிருக்கேன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பானத்தை தொடுத்துட்டு ஆனால் பிரயோகம் பண்ணலையா, ரெண்டு காரணங்களால் உண்மையில் உங்கள் மேலே பானத்தை நான் பிரயோகம் பண்ணாமல் இருக்கேன். பிரம்மணோ சீதி மே பூஜ்யா விஸ்வாமித்ர கிருதேனச்சாம், நீங்கள் பிராமண குலத்தில் வந்து பிறந்துவிட்டேள், அதனால உங்கள் மேலே இந்த பானத்தை பிரயோகம் பண்ணலை. என் குருவாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரருக்கு குரு பந்துவாக இருக்கேன். கௌசல்யா சுப்ரஜாராமாங்கிற ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் பண்ணுற போது இந்த கதையை பற்றி சொன்னேன். அதாவது சத்யபதிக்கும் ரிச்சிகருக்கும் பிறந்த பிள்ளை தான் ஜமதக்னி. ஜமதக்னிக்கு ரேணுகா மூலமாக பிறந்த குழந்தைகளில் நாலாவது பிள்ளை தான் பரசுராமன். உன் கர்ப்பத்தில் ஒரு பெரிய குரூரமான ஒரு குழந்தை பிறப்பன்னு சொன்னாரோன்னு ரிச்சிக்கர் இந்த சரு மாறி போனதுனால உடனே இவள் பச்சாத்தாப்பட்டு காலில் விழுந்து பிரார்த்திச்ச உடனே, அம்மா இவ்வளவு தூரம் தாப்பப்படுற, ஆனால் இந்த மந்திரத்துடைய சக்தியை அடியோடு மாற்ற முடியாது, ஒரு தலைமுறைக்கு தள்ளி போடுறேன் என்று டிஃபர் பண்ணாரோனோ, அந்த டிஃபர் பண்ணி ஜமதக்னிக்கு பதிலாக அவருடைய புள்ள ரூபத்தில் அந்த குரூரத்தன்மை வந்து சேர்ந்திருக்கு. விஸ்வாமித்திரையாரு சத்தியபதியுடைய தம்பி. இந்த விஸ்வாமித்திரர் மாமா தாத்தா வாங்கணும், ஏன்னா தன் தகப்பனாருக்கு மாமா, ஜமதக்னிக்கு மாமா, அதனால பரசுராமருக்கு விஸ்வாமித்திரர் மாமா முறையாகணும். இது மாமா தாத்தான்னு சொன்னாலே ரொம்ப பேர் குழந்தைகளுக்கு தெரியாது என்ன அர்த்தம். எல்லாரும் ஒரு அங்கிள் ஒரு ஆண்டி ஒரே ரெண்டு வார்த்தைகளில் முடிஞ்சு போடுத்து. அப்புறம் அடுத்த தலைமுறையாக இருந்தால் கசின் ஒரே வார்த்தை, மூணு வார்த்தையில எல்லா உறவும் முடிஞ்சு போடுத்து. பழைய காலத்தில் இதுக்கெல்லாம் கசினுக்கு தனித்தனியாக வார்த்தைகள் தான் உண்டு, அத்தை புள்ள அத்தையுடைய பொண்ணு மாமா புள்ள மாமா பொண்ணு இதெல்லாம் தனித்தனி வார்த்தையால் அம்மா அஞ்சி அம்மங்கான்னு சொல்லுவா, அத்தான் அத்தங்கான்னு சொல்லுவா. அதெல்லாம் இப்போ ரொம்ப பேருக்கு சொன்னால் அர்த்தமே புரியாமல் போயிடுச்சு. தமிழ் பேசக்கூடிய குழந்தைகளுக்கு கூட அர்த்தம் புரியாமல் போயிடுச்சு. மாமா தாத்தாங்கிறது இன் டுடேஸ் கான்டெக்ட் நெருங்கின உறவு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் விஸ்வாமித்ரர் பிரதான குரு கூட இல்லை, வசிஷ்டர்தான் பிரதான குரு. இருந்தாலும் ஏகாட்சரம் பிரதாதாதி, ஒரு அக்ஷர உபதேசம் பண்ணாலும் அவர் குருஸ்தானத்தில் கொண்டாட வேண்டியவர்கிற சாஸ்திரத்தை அனுசரித்து விஸ்வாமித்ரர் மலை அதிபதி ரெண்டு மகாமந்திரங்களை உபதேசம் பண்ணிருக்கார். அந்த மகாத்மா இடத்துல ரொம்ப பக்தி வச்சிருக்கார் சுவாமி. அதனால குருவுக்கு பந்துவாக போயிட்டால் உங்கள் மேலே நான் வானத்தை பிரயோகம் பண்ண முடியாது. எவ்வளோ குரு பக்தி பாருங்கிறோம், சேலஞ்ச் பண்ணி எழுத்தாப்புல சண்டைக்கு இழுக்கிறதுக்காக வந்து இருக்கிறார் பரசுராமர். ஆனால் குரு பக்தியால் உங்கள் மேலே நான் வானத்தை தொடுத்து விட்டார். வில்ல வாங்கி நான் ஏற்றி பானத்தையும் தொடுத்தாச்சு, ஆனால் பிரயோகம் பண்ண மாட்டேங்கிறேன். இந்த குருபக்தி தான் ராமாயணத்தில் தெரிஞ்சுக்கணும். நாயகனாக இருக்கக்கூடிய ராமன்டியும் சரி, அந்த ராமனையே இஷ்ட தெய்வமாக இதயத்தில் வச்சு ஆராதிக்கக்கூடிய ஆஞ்சநேயன்டியும் சரி, ஆஞ்சநேயனுடைய குருபக்தி பின்னாடி பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைகள்லாம் அவசியம் இந்த குருபக்தி, எல்லாருக்கும் குருபக்தி வரணும். குழந்தைகள்கிட்ட குருபக்தி வந்துவிட்டா ரொம்ப நாள் அனுஷ்டானம் பண்ண முடியும். 75 வயசுல ஒருத்தருக்கு குருபக்தி வந்தால் எங்கேயாவது குரு பீட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியவாழ்கிட்ட வேணால் ஒரு நமஸ்காரம் பண்ணலாம், அது கூட 75 வயசுல குனிஞ்சாலும் பண்ண முடியாது, நுழைந்தால் குனிய முடியாது. குருவுக்கு கைங்கரியம் உணர்வுங்கிறது ஆல்டுகெதர் அவுட் ஆஃப் தி க்வெஸ்சன். 7 வயசு 8 வயசுல குருபக்தி வந்து விடுத்துனா குருவுக்கு கைங்கரியம் பண்ணலாம், நல்லா நமஸ்காரம் பண்ணலாம், குரு பிரசாதத்தால் லோகோத்தரமான ஒரு ஸ்தானத்தை அடைஞ்சு விடலாம், எல்லா விதமான க்ஷேமங்களும் அவருக்கு ஏற்படும். இந்த குருபக்தி முக்கியமாக, இதுக்காக தான் ராமாயணம் கேட்கணும். ராமாயணம் கதை தெரியாதவா யாருமே இந்த ஸ்ரோதாக்களுடைய வர்க்கத்தில் இருக்க முடியாது. எல்லாருக்கும் சின்ன குழந்தையிலேருந்து விருத்தாள் மட்டும்
மேற்கொண்டு என்ன கதை நடக்க போகிறது, ராமர் காட்டுக்கு போக போகிறார், எப்படி முடிய போகிறது கதைன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கேட்டுட்டு இருக்காருன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த மாதிரி எத்தனை தர்மங்கள் நம்ம வாழ்நாளில் நாம் அனுஷ்டிக்க வேண்டிய அன்றாட வாழ்க்கையில் அனுஷ்டிக்க வேண்டிய தர்மங்களை தன்னுடைய நடத்தையால் சுவாமி எடுத்து காட்டுறார். பிரம்மணோசி தீமே பூஜ்யா விஸ்வாமித்ர கிருதேன தஸ்மாத் சக்தோ நதே நாம மோஹோக்தும் பிராணஹரம் ஷரம். நீ வந்து என்ன சேலஞ்ச் பண்ணாலும் கூட பூததத்து அரசையெல்லாம் பொன்றுவித்தனை என்றாலும் வேதவித்தாய மேலோன் மைந்த நீ விரதம் பூண்டாய் ஆதலில் கொல்லலாகாது அம்பு இது பிழைப்பதென்றால் யாது இதற்கு எனக்கு எம்புதி விரைவின் என்ற. இதுக்கு ஏதாவது ஒரு லட்சியமா ஏதாவது ஒரு வஸ்துவை கொடுத்தாலுமே இந்த பானத்துக்கு என்ன லட்சியமா கொடுக்கறதுன்னு கேட்டாலாம் உடனே பரஷுராமர் சொன்னார், எங்கிட்ட ரெண்டே ரெண்டு சொத்து தான், பாதுகா சித்தின்னு ஒரு சக்தி. அதாவது பாதுகா சித்தின்னா என்ன நமக்கு தெரியாது, மகாபிரிவா சொல்லிருக்காருனாலதான் நமக்கு தெரியும். நினைச்ச மாத்திரத்துல எங்க வேணா ஒரே க்ஷணத்துல போய் சேர்ந்து விடலாம், அப்படி இருக்கக்கூடிய சித்திக்கு பாதுகா சித்தின்னு பேர். இவர் என்ன பண்ணார், ராஜாக்கள்கள்லாம் வதம் பண்ண தோஷத்துக்கு ராஜகத்திங்கிறது பெரிய மகாபாபம், அது அதுக்கு பிராயசித்தமா யஜ்யம் பண்ணி ஒவ்வொரு திக்க ஒவ்வொரு தூக்க கொடுத்துட்டார். கஷ்யபர் இந்த பிரதிகிரகிதாக்கள்ல ஒருத்தர் கஷ்யபர். கஷ்யபர் சொன்னாரா, நீங்க இனிமே என்னுடைய பூமியில இருக்கப்படாதுன்னு விட்டார். நான் அந்த மாதிரி வாக்கு கொடுத்துருக்கேன், இந்த பாதுகா சித்தி இருந்தால்தான் நான் ஒரே க்ஷணத்துல கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு அவர் பூமியில ஸ்பர்ஷம் பண்ணாமல் போய் சேர முடியும். இன்னும் ஒரே ஒரு சொத்து தான் இருக்கு எங்கிட்ட, இது ஒன்றும் பாதுகா சித்தி ஒன்றும், இன்னொன்னு என் தபஸால நான் ஜெயிச்ச புண்ணியலோகங்கள் தான் இருக்கு. லோகாஸ்து அப்ரதிமா நிர்ஜிதாக தபசாமயா ஜெயிதாங்கர முக்கியே மகாபூத்காலசிய பர்யய. அந்த பானத்தால அந்த லோகங்களை எல்லாம் நீங்க கிரகிச்சு கொள்ள வேண்டும், சீக்கிரமா பண்ணுங்கோ, இதுல ஒன்றும் தாமதம் வேண்டாம். நீங்க யாரு எனக்கு தெரியும், அக்ஷயம் மதுகந்தாரம் ஜானாமித்வாம் சுரோத்தமம் தனுஷோஸ்ய பராமரிஷாத் ஸ்வஸ்திதேஸ்து பரந்தபா. இந்த தனுஷ வைஷ்ணவ சாபத்தை சாதாரணமாக இருக்கக்கூடிய மனுஷன் யாரும் வாங்கி கையாள முடியாது, நாணேற்ற முடியாது, பானத்தை தொடுக்க முடியாது. இதை இந்த தனுசை நீங்கள் வசப்படுத்தி காட்டினதுனால நீங்கள் யாரும் எனக்கு தெரியும், சாட்சாத் சர்வேஸ்வரன் நீங்கள் நாராயணன், அப்பிரமேயன், ஆபத் பாந்தவன், ஆசிரித வத்சலன், தீனபந்து, பக்த பக்ஷபாதி, ஸ்வப்பிரகாசன், வைகுண்டநாதன், சனகாதி ஸ்துத்யன், வேதாந்த வேத்யன், சர்வலோக சரண்யன், புண்ணியஸ்லோகன், புராண புருஷன், பரந்தாமன், சர்வேஸ்வரனா இருக்கக்கூடிய பிரபு, இப்ப மனுஷ ரூபத்துல ராமனாவதாரம் பண்ணி வந்திருக்கேள், அக்ஷயம் மதுகந்தாரம் ஜாஹானாமித்வாம் சுரோத்தமம் தனுஷோஸ்ய பராமரிஷாத் ஸ்வஸ்திதேஸ்து பரந்தப. உடனே ராமர பிரதட்சிணம் பண்ணிட்டு பரசுராமன் கல்வி பெற்றாளாம். ராமம் தாசரதிம் ராமஹ ஜாஹமதக்ஞப்ரஷஸ்ய ச ததப்ரதக்ஷிணங்கத்வா ஜகாமாத்மகதிம் பிரபுஹு. ஒரு அவதாரம் முடிஞ்சு இன்னொரு அவதாரம் ஆரம்பிக்கக்கூடிய ஸ்திதியில் இருக்கு. வாஸ்தவத்தில் சுவாமி என்ன பண்ணார், இதை பலவிதமாக பல கவிகள் அனுபவிச்சிருக்கேன். ரகுவீர கத்தியத்தில் ரொம்ப நீண்ட ஒரு கத்தியம் சுவாமி தேசிகன் சொன்னார், இந்த பரசுராமருடைய வேகத்தை ஜெயிச்சாரே சுவாமி, பரசுராமர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, கார்த்தவீரியார்ஜுனனுடைய கொட்டம் மாத்திரம் இல்லை, அவனை போல பல க்ஷத்திரியர்கள் அந்த க்ஷத்திரிய குலத்தை முழுக்க அழிச்சு அவ ரத்தத்தை ஒரு நீர் தேக்க மாட்டமா ரத்த தேக்கமா தேக்கி வச்சு தன்னுடைய பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணவர். இந்த கார்த்தவீரியார்ஜுனன் எப்பேற்பட்டவன், பத்து தலை கொண்ட ராவணனை கண்ணில் விரலை கொடுத்து ஆட்டி வச்சவன், ராவணனுடைய கொட்டத்தை அடக்கக்கூடிய சக்தி கொண்டவன். அந்த ராவணன் எப்பேற்பட்டவன் அப்படின்னாக்க, எட்டு திக்கஜங்களும் வந்து மாறுபுற பாயிற சமயத்துல திக்கஜங்களுடைய தந்தங்கள்லாம் உறுதி பெடுத்து இவருக்கு ஒன்றும் ஆபத்து வரல. அது மாத்திரம் இல்லை, பரமேஸ்வரனுடைய வாசஸ்தானமான மகா கைலாசத்தையே பந்தாடுறேன்னு துணிஞ்சவன்.
அந்த பரமேஸ்வரன் இப்போ ஏற்பட்டவர் தக்ஷனுடைய யாகத்தை அழிச்சவர். அந்த தக்ஷனும் பிரஜாபதிகளுக்குள்ள முக்கியமானவர். இவ்வளவு பெருமை கொண்ட என் ராமன், இவ்வளவு பெருமை கொண்ட அந்த பரசுராமரை ஜெயிச்ச என் ராமன், கிருதுகர சிகரி கந்துக விகிருத்யுன்முக ஜித ஹரிதந்த தந்திதந்த தந்துரோரோந்த தசவதன தமன குஷல தசசத முஜமுக நிருபதி குல ருதிர ஜன பரபரித பிருதுதர தடாக தர்ப்பித பித்ருக பிருகுபதி சுகதி விகிருதிகர நதபதி சுபரிகா. இப்படி ஒரு கத்தியத்தில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்க. நியாயசாஸ்திரத்தில் பிரதிபந்தித்வரம்னு ஒரு ஒரு உபாயம், அந்த உபாயத்துக்கு ஒரு திருஷ்டாந்தம் காட்டியிருக்கார். அங்கேருந்து பரசுராமர் ராமரை பார்த்து ரேரே க்ஷத்ரிய சத்தமா க்ஷத்ரிய சிரேஷ்டரே அப்படின்னு கூப்பிட்டே வந்தாளாம். பிரகட்டிதம் பிராமண்யம் அஸ்திரே நே, நீங்கள் பெரிய பிராமணரோனோ ரிஷி பரம்பரையோனோ பரசுராமன், இவர் கையில் பரசு வச்சுருக்க, பிராமணன் கையில் தீர்த்த பாத்திரம்தான் இருக்கலாம், அஸ்திரம் வச்சுருக்கே உங்கள் பிராமணியம் நன்னா புறப்படுறதுனாலாம். யாமே காமவதீஹி நிஷாச்சரவதூம், ஒரு பெண்ணை போய் ராட்சச குலத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை போய் வதம் பண்ணியே ராமா அப்படின்னு கேட்டாலாம். யாமே காமவதீஹி நிஷாச்சரவதூம் மாதானமே தாட்டகா, அந்த தாட்டக்க என் தாயா இல்லையனாலாம் சுவாமி, இவ்வளோதான் சொன்னேன், போறாதே எங்கேயோ போய் குத்துமேது, அம்மாவையே அப்பா சொன்னாருங்கிறதுக்காக சிரச்சேதம் பண்ண பரசுராமர், யாரோ லோகத்துக்கெல்லாம் கண்டகையாட்டமாக இருக்கக்கூடிய தாட்டகைய சுவாமி வதம் பண்ணி விட்டார்ன்னு சுட்டி காட்டலாமா, இப்படி எல்லாம் ரொம்ப சமத்காரமாக சொல்கிறாள். இன்னொரு கவி சொன்னார், பகவான் பரசுராமர்கிட்டேருந்து அந்த வைஷ்ணவ சாபத்தை பெற்றுக்கொண்ட உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய சீதா புதுஷா கல்யாணமாகி நவோடான்னு பேர், புதுஷா கல்யாணமானவள், உள்ளூர் நடுங்கினானாம் 6 வயசு குழந்தை. என்ன ஒரு வில்லை எடுத்து வளைத்தார், என்னை விவாகம் பண்ணிட்டார், இந்த வில்லை வாங்கின உடனே வேற ஒரு பெண்ணை விவாகம் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு கவலைப்பட்டார். இப்படியெல்லாம் கவிகள்லாம் வர்ணிச்சிருக்க. பட்டத்திரி சொன்னார், வாஸ்தவத்தை கருத்து என்ன தெரியுமா, விஷ்ணுவுடைய சக்தியானது அது 2 ரூபங்களில் அப்படி பிரிஞ்சிருக்கு, ராமன் பரசுராமன் 2 ரூபத்தில் இருக்கு, இது மறுபடியும் இன்டகிரேட் ஆகணும் ஒரே ரூபத்தில். அதோடு கூட பின்னாடி ராவண வதமானத்துக்கு சிவசக்தியும் விஷ்ணு சக்தியும் சேரணும். சிவதனுஸ் எடுத்து முறிக்கக்கூடிய சமயத்தில் சிவசக்தியை முழுக்க கிரகிச்சு விட்டார் சுவாமி. வைஷ்ணவ சாபத்தை பரசுராமர்கிட்டேருந்து கிரகிக்கிற போது வைஷ்ணவ சக்தியும் தன்னிடத்தில் சுவீகரிச்சுக்க போகிறார். இதுதான் ஒரு அவதாரம், முடியக்கூடிய சமயத்தில் இருக்கக்கூடிய அவதாரத்திலேருந்து ஆரம்பமாகக்கூடிய அவதாரத்துக்கு அந்த சக்தியானது டிரான்ஸ்ஃபர் ஆச்சு இந்த வைஷ்ணவ சாப ரூபத்தில். அருந்தானே ருஷாந்தே பிருகுகுல திலகே சங்க்ரமியஸ்வதே ஜஹா யாத்தே யாத்தோஸ்யோத்யாம் சுகமிக நிவசன்னு காந்தயா காந்தமூர்த்தே சத்ருக்னேனை கதாதோ கதவதி பரதே மாதுலஸ்ய திவாசம் ததாரப்தோபிஷேக தவ கித விகத கேகயாதீஷ புத்ரியா. பரசுராமர் கல்வி பெற்றார் தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட மயக்க நிறைய இருக்கார் தசரதர். வசிஷ்டாதிகளுக்கெல்லாம் போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணி அப்பாவிடத்துல போய் ஜாமதக்னியோகதோ ராம, ஜமதக்னியுடைய பிள்ளையா தோண்டன அவர் கிளம்பி போயிட்ட, 4 சொரூபங்களாக ரத கஜ துரக பதாதியா இருக்கக்கூடிய சைன்யங்கள் எல்லாம் அயோத்யாபிமுகை சேனா துவயான் பாதிதா, அயோத்தியை நோக்கி இந்த சைன்யங்கள்லாம் உங்களுடைய தலைமையில கிளம்பி போகணும், நமஸ்காரம் பண்ணாராம் அப்பாவுக்கு. அயோத்யாபிமுகி சேனா துவயா நாதே நபாதிதா, தசரதரும் சந்தோஷப்பட்டு புனர்ஜாதம் ததாமன்யே புத்திரம் ஆஹாத்மானமேவச்ச, தானும் தன்னுடைய குழந்தையும் மறுவாழ்வு அடைஞ்ச மாதிரி சந்தோஷப்பட்டாளாம் தசரதர். அயோத்தியில இந்த தாயார்களெல்லாம் கௌசல்யா சுமித்திரே கைகி 3 பேரும் புதுஷாக வந்திருக்கக்கூடிய மாட்டு பெண்களை ரொம்ப பிரியத்தோடு வரவேற்று ஆர்த்தியெல்லாம் இட்டு அவளுக்கு தங்கறதுக்கு சகல சௌரியங்களும் பண்ணி கொடுத்து சின்ன வயசில் குழந்தைகளை நிம்மதியாக சௌக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டுடணும். குடும்ப பரண பொறுப்பு இருக்கவே இருக்கப்படும், ஜென்மா முழுக்க இருக்கு, குடும்ப பரண பொறுப்பை இப்போ கொண்டு தவா தலையரை சுமத்தப்படாதுன்னு ரொம்ப சௌக்கியமாக வாசம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டாள்.
யுதாஜித்து திரும்பி வந்து காளிமகனோட கொஞ்ச நாள் ஆன உடனே பரதனை கூப்பிட்டு, தசரதர் உங்க மாமா தன்னுடைய கிரகத்துக்கு ஒன்று அழைச்சியம் போடுறதுக்காக வந்திருக்கா, ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்க, மாமாவோட போய் அங்கே போய் மாமாவுடைய கிரகத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்ல பரதன் சத்ருகுணனோட சேர்ந்து கிளம்பினாலும் சத்ருகுணனுக்கு மாமா இல்லை, இருந்தாலும் அவருக்கு 1.0 ப்ரோக்ராம் பரதன் எங்கே இருக்காரோ நமக்கு இருக்கணும், வேற கருத்தே கிடையாது அவர் மனசில். பரதன் சத்ருகுணன் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு கேகை தேசத்துக்கு கிளம்பி போயிட்டார் யுதாஜித்து. சுவாமி தாயாருக்கு தகப்பனாருக்கு குருவுக்கு யாராருக்கு எப்படிப்படிகள்லாம் கைங்கரியம் பண்ணமோ அப்படிகள்லாம் சுவாமியும் லக்ஷ்மணனும் கைங்கரியம் பண்ணுற சீதையிடத்தில் ரொம்ப ரொம்ப பிரியமாம் சுவாமிக்கு. அந்த பிரியத்துக்கு என்ன காரணம்னா ராமாவதாரத்தில் எல்லாமே பிதிருவாக்கிய பரிபாலனம், சீதையிடத்தில் பிரியமாக இருந்தது முதற்கொண்டு இந்த பெண் உனக்கு தகுந்த பத்தின்னு அப்பா சொல்லியிருக்க, அதனால சீதையிடத்தில் பிரியம் ஜாஸ்திகாம். பிரியாது சீதா ராமஸ்ய தாராகா பிதிருக்கிருத்தா இது இல்லை என்ன வேடிக்கைனா, பாக்கி விஷயங்கள்லாம் தசரத சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி வச்சுருக்கலாம், ஆனால் சீதையை தன்னுடைய பராக்கிரமத்தால் சிவதனுசை முறித்து சீதையை பத்னியாக அடைஞ்சது ராமனுடைய பராக்கிரமம். அப்புறம் அம்மா அப்பா வந்து ஆமோதனம் பண்ணார், அவ்வளவுதான். அவர் இன்னும் இந்த சீதையை விவாகம் பண்ணிக்கணும் முன்னாடி இவர் ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சு ராமனை கூப்பிட்டு தாலியை கட்டுன்னு சொல்லலை. ஆனால் சீதை பத்னியிடத்தில் பிரியமானது முதற்கொண்டு அப்பா ஆமோதனம் பண்ணதுனால பிரியம் ஜாஸ்தியாம். பிரியா துசீதாராமஸ்ய தாராஹா பிதிருக்கிருத்தா இதி மனஸ்வி தத்கத மனாஹா நித்யம் ஹிருதி சமர்ப்பிதா பிரியா துசீதாராமஸ்ய தாராஹா பிதிருக்கிருத்தா இதி தஸ்யாஷ்ட பர்த்தா த்விகுணம் ஹிருதயே பரிவர்த்ததே குணாத் ரூப குணாச்சபீஹி. குணத்தாலையும் ரூபத்தாலையும் ரெண்டு காரணங்களாலையும் பரஸ்பரம் மனசானது ஈர்க்கப்பட்டிருக்கு. ஹிருதயத்தில் பர்த்தாவை த்விகுணம்னா, த்விகுணம்னா ரெண்டு பங்குன்னு அர்த்தம். ராமன் சீதை மேல எத்தனை பிரியம் வச்சாரோ அதை போல ரெண்டு பங்கு பிரியம் வச்சிருக்காலும் தஸ்யாஷ்ட பர்த்தா த்விகுணம் ஹிருதயே பரிவர்த்ததே அந்தர்கதம் அபிவ்யக்தம் ஆக்யாதி ஹிருதயம் ஹிருதா தஸ்ய பூயோ விசேஷேன மைத்திரி ஜனகாத்மஜா தேவதாபிசமாரூபே சீதாஸ்ரீரிவரூபிணி. உத்தம தாம்பத்தியம் எப்படி இருக்கணுங்கிறத இங்கே காட்டிருக்காங்க. வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாம், கண்ணால் ஜாட கூட காட்ட வேண்டாம், மனசு நினைக்கிறது மனசுக்கு தெரியுமா. அந்தர்கதம் அபிவ்யக்தம் ஆஹக்யாதி ஹிருதயம் ஹிருதா. இதான் மந்திரபூர்வகமாக சாஸ்திரியமாக விவாகம் உண்டா கிடைக்கக்கூடிய பலன் இதுதான். மனசு மனசோட பேசும். அப்படி சீதையோடு சேர்ந்து பரம சௌக்கியமாக இருந்தார். 12 வருஷங்கள் அயோத்தியில் சௌக்கியமாக இருந்திருக்கார். 12 வருஷம் சௌக்கியமாக இருந்தார்னு பாலகாண்டத்தில் இங்கே சொல்லலை. 12 வருஷம் சௌக்கியமாக இருந்ததை ஒரு சில ஸ்லோகங்களில் முடிச்சுட்டார் கடைசி சர்க்கத்தில் பாலகாண்டத்தில். ஆனால் துக்கமாக இருந்தது கடைசியில் ஒரே ஒரு வருஷம். அந்த ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் ஆரண்ய காண்டம் கிஷ்கிந்தா காண்டம் சுந்தரகாண்டம் யுத்த காண்டம் 4 காண்டம் முழுக்க அந்த கடைசி ஒரு சரித்திரத்தை விஸ்தாரப்படுத்தி பேசக்கூடியதாக இருக்குது. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னாக்க, ஹியூமன் லைஃப் எப்படி இருக்குதுன்னு பிக்சரைஸ் பண்ணி காட்டுறார், நமக்கு மறைமுகமாக எடுத்து காட்டுறார் வால்மீகி. எப்போதுமே சுகம் துக்கம் ரெண்டும் கலந்து தான் இந்த உலகம் அப்படின்னு சொன்னாலும் கூட சுகங்கிறது குறைச்சலாக இருக்குது, துக்கம் அதிகமாக இருக்குது, ப்ராப்ளம்ஸ் தான் அதிகமாக இருக்குது. என்ன அர்த்தம்னா, நாம் பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியம் குறைச்சலாக இருக்குது, பாபம் தான் அதிகமாக மூட்டையை கொண்டு வந்திருக்கோம். இந்த வாழ்க்கையுடைய தத்துவத்தை எடுத்து காட்டுறதுக்காக சுகத்தை குறைச்சலாக 4-5 ஸ்லோகங்கள்ல சொல்லிவிட்டு துக்கத்தை அனுபவித்த ஒரு வருஷ காலத்துடைய சிரமத்தை பல ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் சொல்கிறார் வால்மீகி. இந்த பாலகாண்டத்தை முடிக்கிற போது தயாசராஜர் சிசுதோ பிராமயா சமே இவான் உத்தமராஜ கன்யா அதீவராமஹா சுஷுபேதிகாமயா விபுஸ்ரீயா விஷ்ணுரிவாமரேஸ்வரஹா. சீதையோடு சேர்ந்து சுவாமி சௌக்கியமாக இருக்கிறது எப்படி இருந்ததுனால், சாட்சாத் மகாலட்சுமி தாயாரோடு சேர்ந்து வைகுண்டத்தில் நாராயணன் இருக்கிற மாதிரி அப்படின்னு திருஷ்டாந்தம் கொடுத்தார். பின்னாடி ஆரண்ய காண்டத்தில் 16 சங்கத்தை சொல்கிற போது ருத்ரஸ்ரநந்தி பகவான் நிவேஷா பரமேஸ்வரன் நந்திகேஸ்வரோடு சேர்ந்து அம்பாளோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி நாங்கள் திருஷ்டாந்தம் கொடுத்தேன். ஏன் இந்த திருஷ்டாந்தம் இந்த மாறுறது அப்படின்னாக்க, இங்கே சௌக்கியமாக பிரிவில்லாமல் இருந்திருக்க, பிரிவு என்னன்னு மகாலட்சுமியை விட்டு பிரிவு என்னன்னு தெரியாத ஸ்வரூபம் விஷ்ணுவுடைய ஸ்வரூபம். ஆனால் பின்னாடி ஆரண்ய காண்டத்தில் 16 சங்கத்தில் இந்த திருஷ்டாந்தம் பரமேஸ்வரனை போல இருந்தால்
ராமன் அப்படின்னு சொன்னால் அடுத்த சங்கத்தில் சூர்பனக வர போகிறா, பிரிவிக்கு பிரிவுக்கு விதை விதைக்க போகிறது. அதனால் பத்னியை விட்டு பிரிவு தக்ஷயஜத்தில் சரீரத்தை தியாகம் பண்ணிவிட்டாலும் தாட்சாயணியாக இருக்கக்கூடிய அம்ப, அப்புறமா அடுத்த அவதாரத்தில் பார்வதியாக தோன்றி பல வருஷங்கள் கடுமையாக தபஸ் பண்ணி தானே பரமேஸ்வரன்ட்டு வந்து சேர்ந்த. பத்னியை விட்டு பிரிவு என்பது பரமேஸ்வரனுக்கு தான் தெரியும். அதனால் பிரிவுக்கு முன்னாடி ருத்ரசனந்தே பகவாரி வேஷகா, இங்கே பிரியாத விஷ்ணு லக்ஷ்மி இவாளை சொல்லி அதீவராம சுஷுபேதி காமயா விபுஸ்ரீயா விஷ்ணுரிவாமரேஸ்வரஹா. இந்த சௌக்கியமாக இருந்த காலம் எப்படி இருந்ததுன்னு உத்தரராம சரித்திரத்தில் பவபூதி ஒரு ஸ்லோகம் சொன்னார். உத்தரராம சரித்திரம் உத்தரகாண்ட சரித்திரத்தை சொல்லக்கூடியதான் இருந்தாலும் பூர்வகாண்டங்கள்லேருந்து அங்கங்கே வினட்ஸ் காட்டுவர் ஒவ்வொரு ஸ்லோகம், அந்த ஒவ்வொரு ஸ்லோகம் போகும் ரத்னமாட்டமாக இருக்கும். சுவாமி ரொம்ப நாள் கழித்து தசரதனுடைய வியோகமெல்லாம் ஏற்பட்டு ரொம்ப நாள் கழித்து ரெமினிஸ் பண்ணுற, அப்பா இருக்கிற பொழுது தாயார்கள் நமக்கு குடும்பத்துக்கு என்ன வருமோ எல்லாத்தையும் பார்த்துட்டா, சௌக்கியமாக வாழறது தான் நமக்கு வேற, பொறுப்பு எதுவும் கிடையாது. அந்த நாள் போயிடுச்சே, இனிமேல் திரும்பி வருமா? ஜீவத் சுதாதபாதேஷு நுதனேதார சங்கிரகே மாதிருபிஷ்சிந்தியமானாம் தேகினோ திவசாகதாக. இது ரொம்ப பேருக்கு மிடில் ஏஜில் இருக்கிறவா, ரொம்ப பேருக்கு அதுவும் அப்பா அம்மாவை இழந்த வாழ்க்கை இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் நன்னா புரியும். ஏன்னா அப்பா அம்மா இருக்கிற மட்டும் அந்த கவலை இல்லாத நிச்சிந்தையான வாழ்க்கை தனி. அப்பா அம்மா போயிட்டேன்னா பொறுப்பு முழுக்க நமக்கு வந்து சேர்ந்துடுறதோ, நம்மளை தெளிவாடா பண்ணிட்டு போய்டாலோன்னோ. ஜீவத் சுதா தபாதேஷு நூதனேதார சங்கிரகே. இதில் இன்னொரு சூக்ஷ்மம் ஒன்று இருக்கு. நூதனேதார சங்கிரகே புதுஷா கல்யாணமான போதுங்கிற, புதுஷா கல்யாணம் ஆகி பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ நம்ம மாத்திர கல்யாணம் ஆச்சுனாக்க பெரியவாளா இருக்கிறவா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. 30 வருஷம் முன்னாடி 25 வருஷம் முன்னாடி இதே வயசுல தானே நாம் இருந்தோம் அப்படிங்கிறத மறந்துடுறோம். கல்யாணமான புதுஷராக வாழ ஃப்ரீயாக விட்டுடணும். அந்த காலமானது மறுபடியும் திரும்பி வராது. அது ஒரு ஒரு சில வருஷங்கள் தான் அந்த ரொம்ப உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தாம்பத்தியம், அந்த சமயத்தில் அவ சந்தோஷமாக இருக்கணுமே குழந்தைகள் அப்படின்னு நினைக்கணும். அந்த சமயத்தில் போய் வேண்டாத முட்டுக்கட்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கப்ப சில அசுரர்கள் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், இங்கிதம் தெரியாமல் பண்ணிட்டு இருக்கோம். அது வாண்டாங்கிறதுக்காக பகவதி இப்படி ஸ்லோகத்தை சொல்றாள். நூதனே தாரசங்கரகே புதுஷா கல்யாணமான பொழுது அம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டா, அப்பா இருந்துட்டா, நாம கவலை இல்லாமல் நிச்சிந்தையா சந்தோஷமா இருந்தோமே, அந்த நாள் திரும்பி வருமா? ஜீவத் சுதாதபாதேஷு நூதனே தாரசங்கரகே மாதிருபிஷ்சிந்தியமானாம் தேஹினோ திவசாகதாக. இதோட பாலகாண்டம் பூர்த்தியாகிறது. மேலே அயோத்தியா காண்டம் கச்சதாங்கிற சப்தத்தில் ஆரம்பம். கச்சதாமா துலகுலம் பரதேன ததானகா சத்ருக்னோ நித்யசத்ருக்னா நிஹித பிரீதி புரஸ்கிருதா சதத்ர ஞபசத்ப்ராத்ரா சகசத்கார சத்கிருதா மாதுலேன அஸ்வபதினா புத்ரஸ்நேகேனதாதிதா. கச்சதா அப்படின்னு ஆரம்பித்ததுனாலேயே அயோத்தியா காண்டம் முழுக்க கமனம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போகக்கூடியதாகவே அந்த சரித்திரம் முழுக்க இருக்கு. பரதனும் சத்ருகுணனும் அயோத்தியிலேருந்து கேகே தேசத்துக்கு போனாள், சுவாமி அயோத்தியிலேருந்து தண்டகாரணத்துக்கு போனாள், தசரதர் உலகத்தை விட்டே கிளம்பி போயிட்டார், அப்புறமா சித்திரகூடத்தில் இருக்கக்கூடிய பிரபு சித்திரகூடத்திலேருந்து தண்டகாரணத்துக்கு போக போகிறாள். அயோத்தியா காண்ட கடைசியில் பரதன் சுவாமி அழைச்சிட்டு வரையிலேருந்து கிளம்பி போக போகிறார், பாதுகா தேவி பகவானுடைய பாதத்திலேருந்து கிளம்பி பரதனோடு சேர்ந்து நந்தி கிராமம் வரப்போகிறாள். இப்படி எல்லாரும் அவாவா இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு போகக்கூடியதா இருக்கு. அந்த சூச்சகம் பண்ணுற மாதிரி கச்சத மாதுலகுலம் புஸ்தகங்களில் பார்த்தேன்னா பரதேன மகாத்மனான்னு இருக்கும். அது ஒன்றும் தப்பு இல்லை, ரொம்ப வசத்தியான பதம்தான். ஆனால் பிராச்சீனமான பாட்டம் பரதேன ததானகா மகாத்மனான்னு சொன்னால் பரதனை குறிக்கக்கூடிய பதம். மகாத்மாவாக இருக்கக்கூடிய பரதன் அங்கே மாதுல கிரகத்துக்கு மாமாவுடைய கிரகத்துக்கு போன பொழுது அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அனகான்னு சொன்னால் பாபமே சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய அகம்னா பாபம். சத்ருகுணனை குறிக்கக்கூடிய பதம் பரதேன ததானகா சத்ருக்னா நித்யசத்ருக்னா நிஹித பிரீதி புரஸ்கிருதா. நித்யசத்ருக்கள்னு ஒரு மனுஷனுக்கு 6 தான் நித்யசத்ருக்கள்.
வேற யாருமே எத்தனை கடுமையான விரோதமா இருந்தாலும் நிச்சய சத்ரு இல்லை. நாளைக்கு அவனால ஒரு காரியம் ஆகணும்னா சத்ரு பாவத்தெல்லாம் மறந்து அவன் போய் குழஞ்சிட்டு போய் நிற்பான். இது உலகத்துல நிறைய பார்க்கிறோம். ஒரு நாளும் நட்புக்கு காரணமா இல்லாமல் சத்ருவாகவே இருக்கக்கூடியவர்கள் ஆறு பேர் தான். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இந்த ஆறையும் அடியோடு ஜெயிச்சவராம் சத்ருக்னர். சத்ருக்னகா நித்ய சத்ருக்னகா, சத்ருக்னா தொத்தின்னு போனார்னு அப்படின்னு நினைக்கலாம். இந்த ஸ்லோகத்தை பார்த்தா சத்ருக்னர் பரதனோடு சேர்ந்து கிளம்பி போகலை, வருவது இவராக போய் கிளம்பலை. சத்ருக்னர் நீ கூட வந்து வந்தாகணும், நான் நீ வந்தாதான் நான் கேகே தேசம் போக முடியும்னு பரதனே அழைச்சின்னு போயிட்டாராம். பரதேன சத்ருகுணகா நீதகா, நீதகானா பலாத்காரமா வலுக்கட்டாயமா இல்லை, பிரீத்தி புரஸ்கிருதகா, ரொம்ப பிரியத்தோட ரொம்ப வாஞ்சியோட அழைச்சிட்டு போன. யுதாஜித் தான் பரதனுக்கு மாமா. பரதனுடைய மாதா மகர் கைகேயோட தகப்பனால் பழுத்த வயசுல இருக்கார். கேகே தேசத்துக்கு அதிபர் அஸ்வபதியின் பேரவர். அந்த அப்பாவும் பிள்ளையும் மாமானாக்க அஸ்வபதிக்கு புள்ளதானே, இந்த விஜயாஜித் கைகேயிக்கு பிராதான்னு சொன்னா கைகேயோட தகப்பனாருக்கு புள்ளதானே. இந்த மாமாவும் தாத்தாவும் ரெண்டு வயதுமே சேர்ந்து புத்திரன்ட இருக்கக்கூடிய வாஞ்சையை போல ரொம்ப பிரியத்தோட பரதன் சத்ருடன் ரெண்டு பேரையும் ரொம்ப அழகா பேணி ரட்சிச்சுட்டு இருக்காள். அங்க கேகே தேசத்துல சதத்ரன் யவசத் பிராத்ரா சகசத்கர சத்கிருதா மாதுலேன அஸ்வபதினா. மாதுலேனுக்கு அப்புறம் ஒரு கமா போட்டுக்கணும், அப்பதான் அந்த அர்த்தம் சரியா விளங்கும். இது ஏன்னா மாதுரர் அஸ்வபதியே மாதுரர்னு நினைக்க முடியா தோணி போயிடும். அப்படி இல்லை, மாதுலேன அஸ்வபதினா புத்திரஸ்னேகேனலாரிதா. மேல பல ஸ்லோகங்களால இந்த முதல் சர்க்கத்துல ராமனுடைய கல்யாண குணங்கள் கொட்டிருக்கார் வால்மீகி. ரெண்டாவது சர்க்கத்துல ஊர் ஜனங்கள் எல்லாம் பிராமணர்களுடைய தலைமையில தசரதுக்கு எடுத்து சொல்றதா மறுபடியும் ராமனுடைய குணங்களை ரெண்டாவது சர்க்கத்திலையும் சொல்ற. இப்படி குணங்களை போய் திருப்பி திருப்பி சொல்றாள். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அங்கெங்கெல்லாம் வால்மீகி பேசுவார் ராம குணங்களை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க இப்ப மறுபடியும் சொல்லுவாரு. சங்கே பிராமணத்துல முதல் சர்க்கத்துல பாலகாண்டத்துல சொல்லியாச்சு, 16 குணங்கள் கேட்டால் 69 குணங்கள் சொல்லிவிட்டாரே நாரதர், இங்கேயே மறுபடியும் கேட்கிறார் அப்படின்னாக்க, இங்கேயே மறுபடியும் சொல்றார் அப்படின்னாக்க, சுவாதந்திரியே புத்திர குணாகான்னு சொன்னார். 5 வயசு குழந்தை சொன்னதை கேட்டுருக்காங்கன்னா அந்த காலத்தில் ஆச்சரியப்படுத்தில்லை, இந்த காலத்தில் அதுவே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா எல்லாமே அப்பா அம்மா அவன் நம்பியிருக்கான். அவனுக்கு சாப்பாடு போடணும்னா அம்மா சமைச்சு போடணும், ஒரு துணிவு வாங்கி கொடுக்கணும்னா அப்பா வாங்கி கொடுக்கணும், வெளியில் போகணும்னா அப்பாவோ அம்மாவோ அழைச்சின்னு போகணும். இவன் தனியாக ஒரு காரியம் செய்யக்கூடிய பருவம் இல்லை. ஆனால் நன்னா படித்து உத்தியோகத்துக்கு வந்து கை நிறைய சம்பளம் வாங்கி கல்யாணமும் ஆயிடுத்து, பிரியத்துக்கு வேற ஒரு பாத்திரமும் வந்துடுச்சு. அப்படி இருந்து ஒருத்தன் குணம் மாறாமல் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும், பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும், நல்ல தன்மையில சொல்றேன், பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியும் துஷ்டனா இருந்து பணம் வந்த பிறமும் துஷ்டனா இருந்தா அதை கொண்டாடுறதுக்கு இல்லை. சத்குண சம்பந்தனா இருந்துட்டாங்கன்னா கல்யாணமாயி பணம் வந்த பிறமும் ஸ்தானம் வந்த பிறமும் பெருமை வந்த பிறமும் ஒருத்தன் குணம் மாறாமல் சத்குண சம்பந்தனா இருந்துட்டா அதுதான் ரொம்ப கொண்டாட வேண்டிய விஷயம். அதனாலதான் கல்யாணமான உடனே ராமனுடைய கல்யாண ராமனா இருக்கக்கூடிய கல்யாண குணங்களை எல்லாம் எடுத்து வால்மீகி சொல்றாள். இங்க அவதார ரகசியத்தை அப்பட்டமா சொல்லிவிட்டார். சகிதே வை ருதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி அர்த்திதோமானுஷே லோகே ஜக்யே விஷ்ணு சனாதனஹா. தேவர்களெல்லாம் பிரார்த்தனை பண்ணி ராவணனை வதம் பண்ணுறதுக்காக மனுஷலோகத்துல அவதாரம் பண்ணி வந்திருக்கக்கூடிய பிரபு. இத இந்த ஸ்லோகத்தை ஆதாரமா வச்சுட்டோ என்னமோ 34வது தசகம் ஆரம்பிக்கிற போதே தேவர்களெல்லாம் பிரார்த்தனை பண்ணி நீ ராமனா அவதாரம் பண்ணியே கீர்வாணீரத்யமான தசமுகரிதனம் கோசலேஷு ரிஷ்யசிங்கே புத்ரியாமிஷ்டிமிஷ்டுவாததுஷி தசரதக்ஷ்மாபிருதே பாயசாக்ரியம் தத்புக்தியா தத்புரந்திரீஷ்வபி திசுஷு சமம் ஜாதகர்பா சுஜாதா ராமஸ்துவம் லக்ஷ்மணேனே ஸ்வயமத பரதேனாபி சத்ருக்னாம் கங்கா தீரத்துல பிரம்மனிஷ்டாள் ராமாயணத்தை சொல்ற போது பரீட்சத்துக்கு 2 அத்தியாயங்கள்ல சொல்ற போது தஸ்யாபி பகவானேஷா சாக்ஷாத் பிரம்மமயோஹரிஹி அம்சம்சேன சதுர்தாகாதி புத்திரத்வம் பிரார்த்தித சுரைஹி ஏஷஹான. அந்த தசரதருடைய புத்திரனாக
சுவாமி ராமன் அவதாரம் பண்ணாள், ராமன் லக்ஷ்மணன் பரதன் சத்ருடன் நாலு ரூபத்துல அவதாரம் பண்ணாள். ஏஷகான்னு சொன்னா எப்போதுமே எழுத்தாப்புல இருக்கக்கூடிய ஒருத்தரை குறிக்கக்கூடியது. சகான்னு சொன்னா அவர், ஏஷகானா இவர். அதனால கங்கா தீரத்துல அந்த மணல் கரையில பரீட்சத்துக்கு பாகவதத்துல பிரம்மனிஷ்டாள் ராமன் சரித்திரத்தை உபதேசம் பண்ற போது பிரம்மனிஷ்டாள் கண்ணுக்கு முன்னாடி ராமனாகவே பகவான் தரிசனம் கொடுத்தாள்னு இந்த ஏச சப்தத்தால பெரியவாழ்லாம் சுவாரஸ்யம் சொல்லுவாள். பாகவதத்துடைய சாரமா இருக்கக்கூடிய நாராயணியத்திலையும் ராமஸ்துவம் குருவாயிருப்பா, நீதானே ராமனா அவதாரம் பண்ணே, லக்ஷ்மணனாகவும் பரதனாகவும் சத்ருனாகவும் நீதானே அவதாரம் பண்ணே, ராமஸ்துவம் லக்ஷ்மணேனே ஸ்வயமத பரதேனபி சத்ருக்னனம்னா, அந்த பரமாத்மா தான் நாராயணன் தான், திருலோக நாயகனா இருக்கக்கூடிய நாராயணன் தான் அவதாரம் பண்ணிருக்கான்னு காட்டுறதுக்கு இவ்வளவுக்கும் ஆதாரம் வால்மீகியுடைய வாக்கு. இங்க அயோத்தியா காட்டத்துல சகிதே வைருதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி அர்த்திதோ மனுஷே லோகே ஜக்யே விஷ்ணு சனாதனஹ சஹி வீர்யோபபன்னஸ்ச ரூபவான் அனசூயகா பூமௌ அனுபமசூனு குணைஹி தசரதோபமஹ சது நித்யம் பிரசாந்தாத்மா மிருதுபூர்வஞ்ச பாஷதே உச்சியமானோபி பருஷம் நோஹோத்தரம் பிரதிபத்யதே கதஞ்சித் உபகாரேண கிருதேன ஏகேன துஷ்யதி நஸ்மரதி அபகாராணாம் சதமபி ஆத்மவத்தயா ஷீலவிருத்தைஹி ஜானவிருத்தைஹி வயோவிருத்தைஶ்ச சஜ்ஜனைஹி கதயன்னாஸ்த வைநித்யம் அஸ்த்ரயோக்யாந்தரேஷ்வபி புத்திமான் மதுரபாஷி பூர்வபாஷி பிரியம் வத வீரியவான் நச்ச வீர்யேண மகதாஸ்வேன விஸ்மிதஹ நசாந்த கதோ வித்வானி விருத்தானாம் பிரதிபூஜகஹ அனுரக்த பிரஜாபிச்ச பிரஜாஷ்சாபி அனுரஞ்சதே சாஹானுக்ரோஷாஜித க்ரோதஹ பிராமண பிரதிபூஜகஹ தீனானுகம்பி தர்மஜ்ஞஹ நித்யம் பிரக்ரஹவான் சுசிஹி குலோசிதமதிஹி க்ஷாத்ரம் தர்மம் ஸ்வம் பஹுமன்யதே மன்யதே பரயா கீர்த்யா மஹஸ்வர்க பதம் யதஹ நாஸ்ரேயசி ரதோயஶ்ச ந விருத்தகதா ருசிஹி உத்தரோத்தர யுக்தீனாம் வக்தா வாசஸ்பதிர்யதா அரோகஸ்தருணோ வாக்மிஹி சஜ்ஜன பிரதிபூஜகஹ தீனானுகம்பி தர்மஜ்ஞஹ நித்யம் பிரக்ரஹவான் சுசிஹி. வர்ஷிச்சிருக்காரு வால்மீகி. வீரியத்துக்கு பேர் போறோம். மகாவீரன் ராமன் தான் சொல்லும். ரகுவீர கத்தியம்னு 95 கத்தியங்கள்ல ராமன் சரித்திரத்தை முழுக்க அற்புதமான கத்தியங்கள்ல சுவாமி தேசிகன் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். அதுக்கு இன்னொரு பேர் மகாவீர வைபவம்னு பேர். அதுல முதல் கத்தியமே ஜெய ஜெய மகாவீர மகாதீர தௌரேய. மகாவீரன் சுவாமி ராமன் தான் சொல்லும். சகி வீரியோபபன்னஸ்ச ரூபவான் அழகுக்கு பேர் போனவன். பும்சா மோகன ரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம்னு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மங்களாச்சரணம் பண்ணுற போது இப்படி சொல்கிறது வழக்கம். மங்கள ஸ்லோகங்களில் ஒரு ஸ்லோகம் அது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில். ஆண்களுடைய மனசை முத கொண்டு கவரக்கூடிய அழகுன்னு சொன்னாக்க அது அந்த அழகை எப்படி சொல்கிறது? ஆண்களுடைய மனசையும் கவரக்கூடியதுன்னா பெண்களுடைய மனசையும் கவர்ந்தான்னு சொல்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஆனால் பெண்களுடைய மனசை எப்படி கவர்ந்தான் அது அயோத்தியா காண்டத்தில் ஒரு ஸ்லோகத்தில் யதாசுதே பிராதரிமா விமாசித்தே. சுவாமி காட்டுக்கு போயிருக்க அயோத்தியில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள் தான் வருத்தப்பட்டாலாம். எப்படின்னா ஒரு பிள்ளையோ கூட பிறந்த சகோதரனோ காட்டுக்கு போனால் எப்படி தாப்பப்படுவாளோ அப்படி தாப்பப்பட்டாள். ரொம்ப சுத்தமான பிரியம், எந்த விதமான கலங்கமும் இல்லாமல் தாயாருடைய பிரியம், ஒரு சகோதரியுடைய பிரியம் ஸ்திரீகள் விஷயத்தில். புருஷாளுடைய மனசையும் கவரக்கூடிய அழகு பும்சாமோகன ரூபாய. இப்படியெல்லாம் ராமனுடைய அழகை சொல்ல முடியாத ஒரு அழகா சொல்லிருக்க. இதெல்லாம் பட்டத்திரியும் என்ன பண்ண குருவாயூரப்பனை வர்ணிக்கிறேன், கேசாதிபாதம் வர்ணிக்கிறேன்னு ஆரம்பிச்சார் ரெண்டாவது தசகத்துல. ரெண்டாவது தசகத்துடைய கடைசியில எழுத்தாணியை கீழே வச்சுட்டார். நான் என்னமா உன்னை வர்ணிக்க முடியும்? உன்னுடைய மூர்த்தி தான் என்னுடைய ஆர்த்தியை போக்கி வைக்கிறதுக்கு ஒரே கதி, வேற வழி தெரியல எனக்கு. சூரியஸ்பர்தி கிரீடம் ஊர்த்வதிலக ப்ரோத்பாசி ஃபலாந்தரம் காருண்யாகுல நேத்திரம்
ஆர்திரஹசிதோல்லாசம் சுனாசாபுடம் கண்டோத்யன் மகராபகுண்டலயுகம் கண்டோஜ்வலத்கௌஸ்துபம் தத்ரூபம் வனமால்யஹாரபடலஸ்ரீவத்ஸதிப்ரம் பஜே கேயூரங்கதகங்கணோத்தம மகாரத்னாங்குலியங்கிதஸ்ரீமத்பாஹு சதுஷ்க சங்கதகதா சங்காரி பங்கேருகாம் காஞ்சித் காஞ்சன காஞ்சிலாஞ்சிதலசத் பீதாம்பராலம்பினீம் ஆலம்பே விமலாம்புஜத்யுதிபதாம் மூர்த்திம் தவ ஆர்த்திச்சிதம். அழகுங்கிறது ஒரு தன்மை, அழகே வடிவெடுத்து வந்த மூர்த்தீகரிச்சு வந்திருக்கக்கூடிய அழகை விட ஒத்தன் அழகா இருந்தான்னா அந்த அழகை என்னமா வர்ணிக்க முடியும்? திதிப்பே உருவம் தரிச்சு வந்து அந்த உருவம் தரிச்சு வந்திருக்கக்கூடிய திதிப்பை விட ஒரு வஸ்து திதிப்பா இருந்துட்டா அந்த மாதுரியத்தை என்னமா நீங்க வர்ணிப்பீள்? ஹவு டு யூ டிஸ்கிரைப் த பியூட்டி ஆஃப் அ பர்சன் ஹூ இஸ் மோர் ஹேண்ட்சம் தேன் பியூட்டி இட் செல்ஃப் பர்சானிஃபை? எத்ரைலோக்கிய மகியசோபி மகிதம் சம்மோகனம் மோகனாத்து காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுர்யதுர்யாதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் தத்ரூபம் ஆச்சரியதோபி ஆச்சரியம் புவனே நகஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ. அப்பேற்பட்ட ரூபலாவண்யத்துக்கு ஒரே இருப்பிடமா இருக்கக்கூடிய ராமனாம். சகி வீரியோபபன்னஸ்ச ரூபவான் அனசூயக. அசூயினா என்னன்னு தெரியாது. ராமன் ஆராதிக்கணும். இந்த குணங்கள் எல்லாம் வரணும்னா ராமனை ஆராதிக்கணும். அசூயினா என்னன்னு தெரியாதாம் சுவாமிக்கு. ரூபவான் அனசூயக பூமௌ அனுபம சூனுகு குணைகி தசரதோபமஹா. இந்த அசூயை பத்தி ஒரு ரொம்ப ரசமான ஒரு விஷயம் டிப்ளிகேட் பிரிவா சொல்லக்கூடிய விஷயம் இது. அசூயை கூடாதுன்னு பொறாம கூடாதுன்னு எல்லாரும் ஒத்துக்கிறா. ஆனா நம்மளை கேட்டுண்டு இந்த பொறாம மனசுல வரல. திடீர்னு ஒரு நாளைக்கு அது மாட்டுல விஸ்வரூபம் எடுத்து ஆடுறது. எங்கேயோ ஒரு டாடா பிர்லா ஒரு அம்பானியை பார்த்து பொறாம வராது. நம்ம மாதிரி சித்தபாதனிப்பா பிள்ளையா இருப்போம், இல்லை அத்தானம்மா அஞ்சியா இருப்போம், ஒரே வயசா இருக்கும், ஒரே கிளாஸ்ல படிச்சிருப்போம், ஒன்னாம் கிளாஸ்லேருந்து பிகாம் மட்டும் சேர்ந்து படிச்சிருப்போம். ஒருத்தன் ஓஹோன்னு கொடி கட்டி பிறக்கிறான், ஒருத்தன் சாப்பாடுக்கே சிரமப்பட்டு இருக்கான். அந்த நன்னா இருக்கக்கூடியவனை பார்த்து கொஞ்சம் ரொம்ப சிரமப்படக்கூடியவனுக்கு பொறாம வர்றது உலகத்துல ரொம்ப சகஜம். ஏன்னா ஒரே குடும்பம், ஒரே வயசு, ஒரே மாதிரி குவாலிஃபிகேஷன். அவனுக்கு ஒரேடியா மகாலட்சுமி பிரசாதிச்சிருக்காளே, நமக்கு அந்த பிரசாதம் கிடைக்கலையேன்னு தோணுறது. பொறாமப்படாத அவ டிப்ளிகேட் பிரிவா பொறாமப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? ப்ராக்டிக்கலா பொறாம வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுவா. ரெண்டு பேர் தூங்கினான். தூங்குற பொழுது ரெண்டு பேருக்கும் சொப்னம். அதில் ஒருத்தனுக்கு ஒரு 100,00,000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி ஒரு செக்கு கிடைக்கிற மாதிரி சொப்னம். ஒருத்தனுக்கு 1,00,000,000 ரூபாய் சொப்னம். சொப்னத்தில் செக்கு கிடைக்கிறது. இந்த 1,00,000,000 ரூபாய் செக்கு கிடைச்சதுனால ஏதாவது தனியாக ஒரு கும்பு முடிச்சு போயிடுச்சா? இந்த கோர் பேங்கிங் சிஸ்டம் எல்லாம் வர்றதுக்கு பின்னாடி செக்கெல்லாம் கிளியரிங் ஹவுஸ்னு ஒரு இடத்துக்கு அனுப்புவா. ஃபிசிக்கலாக அனுப்பிச்சு அது பாஸ் ஆகிடுச்சான்னு பார்ப்பா. இந்த 1,00,000,000 ரூபாய் செக் எடுத்துன்னு உடனே போய் அது ஹை வேல்யூ கிளியரிங்னு ஒன்று அந்த காலத்தில் இருந்தது. ரொம்ப அதிகமான மதிப்பு இருந்துட்டா உடனே அனுப்பிச்சுடுவா அந்த செக்கை. அதில் அவனுக்கு ஒரு சுவார்த்தம் இருக்குது. உடனே அந்த பேங்க் பேலன்ஸில் பேலன்ஸ் ஏறி போயிடுமோனோ, கிரெடிட் பேலன்ஸ் ஏறி போயிடுமோனோ, அதனால உடனே அனுப்பிச்சுடுவேன். இந்த மேனேஜர்கிட்ட நீ 1,00,000,000 ரூபாய் செக் இருக்குன்னா நீ போகவே வேண்டாம் பிரான்ச்சுக்கு. அவர் வீடை தேடி வந்து அபிவாதியை சொல்லி நமஸ்காரம் பண்ணி வாங்கிட்டு போய் எல்லாம் கஸ்டமைஸ்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவார். ஆனால் இந்த முழிச்சுன்ற உடனே இந்த செக் எங்கே இருக்கு? எங்கேயோ பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணலாம், கோடீஸ்வரனா போயிட்டோன்னு சொல்றதுக்கு சான்ஸ் இல்லையே. நீங்க என்ன மாணிக்க வாசிக்கிறா? முழிச்சுன்றப்பறம் சொப்னத்தில் கிடைச்ச மாணிக்கம் கையில் தெரியறதுக்கு முழிச்சுன்ற உடனே செக்கே இல்லை. அதனால 1,00,000 ரூபாய் செக்கு வாங்கிட்டவன், 1,00,000,000 ரூபாய் செக்கு வந்தவன், ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? முழிச்சுன்ற உடனே ரெண்டு பேரும் சொப்னத்துல தானே இந்த செக்கை அடைஞ்சிருக்கா. சொப்னத்தில் அடைஞ்ச ஒரு சொத்து முழிச்சுன்ற உடனே எப்படி பிரயோஜனம் இல்லாமல் வேல்யூ இல்லாமல் போயிடுத்தோ, அந்த மாதிரி தான் உலகத்தில் பார்க்கக்கூடிய காட்சிகள், உலகத்தில் அடையக்கூடிய போகங்கள் எல்லாமே சொப்னத்தில் பார்க்கக்கூடிய போகங்களைப் போல. விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரீ துல்யம் நிஜாந்தர்கதம் பஷ்யன் ஆத்மனி மாயையா பகிரிவோத் பூதம் யதா நித்ரகா எஸ் சாட்சாத் குருதே பிரபோத சமயே
சுவாத்மானமேவாத்வயம் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தகே நமகிதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகேன்னு தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தில் முதல் ஸ்லோகத்தில் பகவத் பாதால் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். அதனால் வேற ஒருத்தன் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கானே, பெரிய பங்களாவில் இருக்கானே, பெரிய காரில் போகிறானே, லௌகிகமான போகத்தை அனுபவிக்கிறானே, வெளிநாட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வரானே, இதெல்லாம் நினச்சி பொறாமப்படுறதுக்கு ஒன்றும் அர்த்தமே இல்லை. எல்லாரும் ஆண்டியும் விட்டுட்டு போகணும், இந்த உலகத்தை கோடீஸ்வரனும் விட்டுட்டு போகணும். இன்ஃபேக்ட் பொறாமைனா ரிவர்ஸ் டைரக்ஷனில் இருக்கணும். கோடீஸ்வரனாக இருக்கிறவன் தான் நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளை பார்த்து அவன் தான் பொறாமப்படணும். ஏன்னா மிடில் கிளாஸ் குடும்பத்தில் ஏதோ ரிட்டையர் ஆனார், அவருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டு ஒரு சில லட்சங்கள் கிடச்சிது, ஏதோ ஒரு டூ பெட்ரூம் ஃப்ளாட் ஒன்று அந்த காலத்தில் வாங்கினது இருக்குது, ஏதோ கொஞ்சம் மிஸ்லேனியஸ் சேவிங்ஸ் இவ்வளோ தான் இருக்குது, பெருசாக இல்லை. ஆனால் கோடீஸ்வரனாக இருக்கிறவன் ஒரு 1000 கோடி பிஸ்னஸ் அவன், இவர் மொத்தமாக 1 கோடி கூட இல்லையே இவர் விட்டுட்டு போகக்கூடிய சொத்து. நாம் 1000 கோடி விட்டுட்டு போகிறோமே, நம்ம பார்த்து அவன் தான் பொறாமப்படணும், நாம் இதுக்கு அவனை பார்த்து பொறாமப்படணும். இதை நினச்சி பார்த்தா பொறாமை வராமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு, கேரண்டி கிடையாது. சுவாமி ராமனை நினைக்கணும். அதை பகவானுடைய அனுகிரகம் யாருக்கு இருக்கோ, பகவான்கிட்ட யார் ரொம்ப வாஸ்தவமாக ஆத்மார்த்தமாக ஈடுபட்டிருக்காளோ அவள் தான் பொறாமை முதலிய துர்குணங்களையெல்லாம் ஜெயிக்க முடியும்னு துருவ சரித்திரத்தில் பட்டத்திரி துஷந்தியஜா கதுபவத் விமுகைகி அசூயா பூமௌ அனுபமசூனுகு குணைகி தசரதோபமஹா. உலகத்து ஈடு இணையில்லாத பிள்ளைன்னு விட்டாள். ராமனை போற ஒரு பிள்ளை வேற ஒருத்தர ராமனை சொல்லிவிட்டு அதே மூச்சில் வேற ஒரு பிள்ளைய சொல்ல முடியாது. பூமௌ அனுபமசூனுகு. பர்த்ருஹரி நீதி சதகத்தில் ஒரு ஸ்லோகத்தை சொன்ன, யார் சத்புத்திரன் தெரியுமா, தன்னுடைய நன்னடத்தையாக தன் பிதாவை யார் திருப்தி பண்ணுறாரோ அவர் தான் சத்புத்திரன். நடத்தையால் திருப்தி பண்ணால் போகாது. ஏன்னா அப்பாவும் அயோக்கியனாக இருந்து அவனை விட பெரிய அயோக்கியனாக பிள்ளை இருந்துவிட்டா அப்பாவுக்கு சந்தோஷம்தான், அவன் சத்புத்திரன் சேர்த்துக்க முடியாது. தன் நன்னடத்தையாக தகப்பனார் யார் திருப்தி பண்ணுறாரோ, எஃப் பிரீணையே சுச்சரிதைஹி பிதரம் சபுத்திரஹா யத் பர்த்துரேவ ஹிதமிச்சதி தத் கடத்ரம் தன்மித்ரமாபதி சுகேச சமக்ரியம் யத் ஏ தத்ரயம் ஜகதி புண்ணியகிருதோ லபந்தே. நீதி சதகத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் இது. யார் பத்னினா பர்த்தாவுடைய ஹிதத்தையே எப்போதும் கருதி அதன் பிரகாரம் நடக்கக்கூடியவள் தான் பத்னி. யத் பர்த்துரேவ ஹிதமிச்சதி தத் கடத்ரம். பர்த்தாவுக்கு எது பிரியமோ அதை செய்யக்கூடியவள் பத்னின்னு சொல்லலை. பர்த்தாவுக்கு பஜ்ஜி போண்டா எண்ணெய் பலகாரமாக பண்ணி போட்டால் பிரியம்தான், ஆனால் வேண்டாங்கிறாள் பத்னி. உங்களுக்கு 60 வயசு ஆகிடுத்து, இனிமேல் இந்த பஜ்ஜியை தான் சாப்பிட்டா ஜீர்ணமாகாது, நான் அரிசி உளுந்து அரைச்சி வச்சுருக்கேன், இட்லி பார்த்து கொடுக்குறேன், உடம்பு கொண்டு பண்ணாது சாப்பிடுவோன்னு சொல்லுவேன். ஹோட்டலில் போனால் சொல்லுவேனா, ரூபா கொடுத்தா 10 பிளேட் பஜ்ஜி ஆர்டர் பண்ணால் 10 பிளேட்டாக கொடுப்போம். மறுநாள் நீ கழிஞ்சிருந்து எங்கேயோ ஹாஸ்பிட்டலில் போய் வயர் அப்செட்னு போய் படுத்துருந்தா அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் மறுநாள் வயர் சரியாக இல்லைன்னா பத்னி தானே பத்தியமான ஆகாரம் கொடுக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், வீடையும் பார்த்துக்கணும், குழந்தைகளையும் பார்த்துக்கணும், புருஷனையும் பார்த்துக்கணும். சில குடும்பங்களில் வயசான மாமனார் மாமியாரும் சேர்த்து இந்த குடும்பஸ்திரி பார்த்துட்டு ஆகணும், பம்பரமாக சுத்தி ஆகணும். அதனால் எது பிரியமோ அதை கொடுப்பள்னு சொல்கிறதுக்கு இல்லை, எது ஹிதமோ அதை செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவள். எத் பர்த்துரேவ ஹிதமிச்சதி தத் கிளத்திரம். யார் மித்திரன்னாள் ஆபத்துலேயும் சுகத்துலேயும் ஒரே சீராக இருக்கக்கூடியவன் தான் உண்மையான நண்பன். இந்த ஸ்லோகத்தில் ஒரு சுவாரஸ்யம், சான்ஸ்கிரிட் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவளுடைய அனுபூதிக்காக சொல்கிறேன். முதல்ல ஒரு பதம் புத்திரங்கிறது புல்லிங்க சப்தம், கடத்திரங்கிறது ஸ்திரீயை குறிக்கக்கூடிய பத்னியை குறிக்கக்கூடிய சப்தம். சப்தமானது நபும்சகமாக இருந்தாலும் பத்னி ஸ்திரீலிங்கம் தானே. மூணாவது பதம் மித்திரங்கிறது அது நபும்சக லிங்கமாக இருக்குது. ஒவ்வொரு பாதத்துலேயும் ஒவ்வொரு லிங்கத்தை யூஸ் பண்ணிருக்க. அதோடு கூட இன்னொரு சுவாரஸ்யம், இந்த சம்ஸ்கிருத பாஷையுடைய அழகு நான் பல இடத்துல சொன்னது உண்டு. சான்ஸ்கிரிட் இஸ் பர்ஹாப்ஸ் தி ஒன்லி லாங்குவேஜ் இன் விச் யூ கேன் ஹேவ் எ மாஸ்குலின் ஒய்ஃப், எ ஃபெமினின் ஒய்ஃப் அண்ட் எ நியூட்ரல் ஒய்ஃப். ஏன்னா பத்னி, வது, ஜாயா, பாரியா இதெல்லாம் ஸ்ரீலிங்க பதங்கள். தாராகான்னு ஒரு பதம் பத்னின்னு அர்த்தம், ஆனால் அதுக்கு 2 பெக்யூலியாரிட்டிஸ், ஒன்று அது புல்லிங்கமாக இருக்குது, ஆண்பாலில் இருக்குது, பகுவசனத்திலேயே யூஸ் பண்ணோம், அதான் கன்வென்ஷன். தாரகான்னு சொல்லப்படாது, தாராகான்னு தான் சொல்லணும். ராமனை போல ஏகதார வசனா ஒரே பத்னி உடையவனாக இருந்தாலும் தாரகா அப்படின்னு பகுவச்சனத்தில் தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த கடத்திரம்ங்கிறது நபும்சக லிங்கத்தில் இருக்கக்கூடிய பதம், பத்னிக்கு இருக்கக்கூடிய பதம். இந்த மூணும் நல்ல பிள்ளை, நல்ல பத்னி, நல்ல நண்பன்,
இந்த மூணும் யாருக்கு கிடைக்கும் நாள் ஏதத்ரயம் ஜெகதி புண்ணிய கிருத்தோ லபந்தே ரொம்ப புண்ணியம் பண்ண வாழ்க்கை தான் இந்த மூணும் கிடைக்கும். இது மாதிரி பர்த்ருதேவி சொல்லிட்டு போயிட்டாரே இந்த மூணும் நமக்கு கிடைக்கல. சில பேர் அப்படி இருப்பா, நல்ல பிள்ளையும் இல்லை, பத்னியும் அனுகூலமாக இல்லை, நண்பன் சொல்லிக்கிறதுக்கு யாரும் சரியா இல்லை. அவள்லாம் புண்ணியம் குறைச்சலோன்னு நினைக்கப்படாது, அவள்லாம் அதிகமாக புண்ணியம் பண்ணியிருக்கா. ஏன்னா இந்த மூணும் அனுகூலமாக அமைஞ்சுட்டா இந்த லோகத்துக்கு வாழ்க்கைக்கு அனுகூலமாக இருக்கும், மூணும் பிரதிகூலமாக அமைஞ்சுட்டா சீக்கிரமாக வைராக்கியம் வந்து பரலோகத்துக்கு சௌக்கியமான ஒரு பாதை சீக்கிரமாக நமக்கு ஏற்படும். எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். கோவிடை தவிர பாக்கி எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியதுதான். நல்ல விஷயத்தை எப்படி எடுத்துக்கணுமோ, கெட்ட விஷயத்துலேயும் ஒரு நன்மை இருக்கும். அதை கோவிட்லேயும் இந்த பேண்டமிக்லேயும் ஒரு நல்ல விஷயம் பாருங்க. இந்த பேண்டமிக் வந்ததுனால தான் வீட்டை விட்டு யாரும் வெளியில் போக முடியல, எல்லாரும் இந்த ராமாயணம் உட்கார்ந்து இப்போ கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னாக்கி இந்த பேண்டமிக் வந்ததுனால தான் ஹேரோகாக யூஎம்ஏ சுகதகான்னு பட்டத்திரியோடு சேர்ந்து நாம் சொல்ல வேண்டியதுதான். இன்டைரக்டாக நமக்கு ஏற்பட்ட லாபம் கிரகத்தில் இருக்கிறதுனால சேர்ந்தாலும் ராமாயணத்தை கொஞ்சம் விஸ்தாரமாக விஸ்ராந்தியாக அவளாக கிரகத்தில் உட்கார்ந்து கேட்க முடியாத ஒரு வாய்ப்பானது ஏற்பட்டிருக்கு. இந்த மூணும் நல்ல புள்ளை, நல்ல பத்னி, நல்ல நண்பன், மூணும் புண்ணியம் பண்ண வாழ்க்கை தான் கிடைக்கும் நாள். இவரை போல ராமனை போல ஒரு பிள்ளை உலகத்தில் சொல்ல முடியாது. பூமு அனுபம சூனுகு குணங்கள்ல தசரதற்கு துல்லியமா இருக்காள் புனீகி தசரதோபமஹா சது நித்யம் பிரசாந்தாத்மா மிருதுபூர்வம் ச பாஷதே. எப்போதும் சாந்தமா இருப்பாளாம் சுவாமி. பிரசாந்தாத்மாங்கிறதுக்கு ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணும். கோபம் வராமல் இருக்கக்கூடியது சாதாரணமா எல்லாருக்கும் புரியக்கூடிய ஆபாதமான அர்த்தம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தா சாந்திங்கிற சப்தமானது சமதாத்துலேருந்து வரக்கூடியது. சம அப்படின்னு சொன்னால் அடக்கிறதுன்னு அர்த்தம். தமதாத்துவுக்கும் அதே அர்த்தம்தான். வேதாந்த சாஸ்திரத்தில் ஒரு சட்டில் டிஃப்ரென்ஸ் இன் மீனிங் சொல்லியிருக்கா. சமம் தமம் ரெண்டுக்கும், ஒன்று வந்து இந்திரியங்கள் அடக்கிறத குறிக்கும் தாந்திங்கிறது, மனசு அடக்கிறத குறிக்கும் சாந்திங்கிற பதம். அதனால் வைஸ்வர்ஸாகவும் இருக்கும், இடத்தை பொறுத்து அது மாறும் சமயத்தில். அதனால் ஆச்சாரியால் பாஷ்யங்களில் பார்த்தேன்னா பாஹ்யகரண உபரதிகி அந்தக்கரண உபரதி உபரதிகி இது கேட்குது. இப்படியெல்லாம் வியாக்கியானத்தில் சொல்லிருப்பாள் ஆச்சாரியால் பாஷ்யத்தில். இந்த சாந்தி யாருக்கு இருக்கோ அவன்தான் சாந்தம், மனசு அடங்கினவன் அர்த்தம். இந்திரியங்களும் மனசும் அடங்கினவர் சுவாமி உத்தர தான். அப்படி சத்து நித்தியம், ஏதோ ஒரு சமயத்தில் அடங்குற மாதிரி இருக்கு, இன்னொரு சமயத்தில் அது ஒரேடியாக தலைவிதி கோலமாக ஆடுறதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. சது நித்யம் பிரசாந்தாத்மா மிருதுபூர்வம் ச பாஷதே உச்சமானோபி பருஷம் நோத்தரம் பிரதிபத்யதே. பகவானுடைய நாவன்மையை அவன் பேசின அழக பலவிதமாக சொல்லியிருக்க. பகவான் பூர்வ பாஷி, மிருது பாஷி, மதுர பாஷி, சத்திய பாஷி, ஸ்மித பாஷி, ஹித பாஷி, மித பாஷி. அதாவது ஒருத்தர் தெருவில் வந்தால் இவர் வலுவல் போய் பேசுவானாம் சுவாமி. அவன் பேசட்டுமே, அப்புறமா நாம் பேசலாமே. சில பேர் இப்படி ராங்கி இப்போ நின்று வேணும்னு பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி முகத்தை திருப்பின்னு போவான். அந்த மாதிரி திருப்பி போனால் ஹியூமன் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் முறிஞ்சு போயிடும். வலுவல் போய் பேசுவானாம் சுவாமி. பூர்வ பாஷி பிரியம் பதக, பிரியமாக பேசுவாள், மதுரமாக பேசுவாள், வாக்கில் தேன் வந்து பாயணும். இதை விட இனிமே திதிப்பா ஒரு வஸ்து இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு திதிப்பா இருக்கணும் நீ பேசக்கூடிய வாக்கு. வேதம் போய் இப்படி பிரார்த்திச்சுது. மதுமத்தமா அப்படின்னு இருக்கு வேதத்துல வாக்கியம். மதுமதி, மதுமத்தரா, மதுமத்தமா, சூப்பர் ரிலேட்டிவ் டிகிரி. இதை விட இனிமே இனிப்பான ஒரு வஸ்து இருக்க முடியாதுங்கிற மாதிரி. எஸ் சந்தசாம் ரிஷபோ விஸ்வரூபா சந்தோபியோத்யமிருதாத்சம்பபூவா சமேந்திரோ மேதையா ஸ்பிருணோது அமிர்தஸ்ய தேவதாரணோ பூயாசம் ஷரீரம் மே விசர்ஷணம் ஜிக்வா மே மதுமத்தமா கர்ணாபியாம் பூரி விஸ்ருவம் பிரம்மண கோஷோசி மேதையா பிகிதா ஸ்ருதம் மே கோபாயா. மேல ஆவகந்தி மந்திரம் ஆரம்பம். தைத்திரி உபனிஷத்தில் இப்படி வேதம் போய் பிரார்த்திக்கிறது. ஜிக்வாமே மதுமத்தமா, வாயத்திறந்தா தேன் வந்து பாயது, அப்படி மதுரமாக இருக்கணும். எங்கள் பெரியவா செங்காதிபுரம் தீக்ஷர்வாளுக்கு பல டைட்டில்ஸில் எல்லா டைட்டிலுமே அவளுக்கு ரொம்ப பொருந்தும். மதுரவாங் நிதி அப்படின்னு ஒரு டைட்டில், மதுரவாங் நிதி. மதுரமான வாக்குக்கு நிதியாக இருந்தவ.
கிட்டத்தட்ட 50 வருஷம் பப்ளிக் லைஃப்பில் உபன்யாச கேரியரில் ஒருத்தரை தள்ளி நிறுத்துன்னு அவர் சொன்னான்னு சரித்திரம் கிடையாது. தன்னை துவேஷிக்கக்கூடியவர்கள்ட்டையும் அதே பிரசன்ன வதனத்தோடு மிருதுவான வாக்கு தாக்கு தான். இது ஒரு பெரிய குணம் வாழ்க்கைந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, கொஞ்சம் வயசான வாழ்தான் ஈஸ்வர்வாள் உபன்யாசத்தை கேட்டவாழ்லாம், சில பேர் சூத்திரவர்க்கங்களில் இருக்கலாம், அவளுடைய உபன்யாசத்தை கேட்டது அடையாளமாக நமக்கு ராமாயணமோ பாகவதமோ பாரதமோ புராணமோ இதிகாசமோ வேதமோ சாஸ்திரமோ தத்துவமோ இதெல்லாம் ஒன்றும் தெரியணும்னு கூட அவசியம் இல்லை. பொறுத்தியார் மனசு வருத்தப்படாதபடி மிருதுவாக எப்படி பேசுறதுன்னு தெரிஞ்சு விட்டோம்னா அந்த மகான்டேந்து கிரகிச்சின்ற ஒரு பெரிய ஒரு குணமாக இது இருக்கும். ராமருடைய குணங்களை தேசம் முழுக்க நிறைய பல ஆவர்த்தி சொல்லி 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 ராமகுணங்களுக்கெல்லாம் தன் குணமாக பண்ணி விட்டாளுதான். மதுரவாந்திதிங்கிற டைட்டில் அவளுக்கு ரொம்பவே பொருத்தமாக இருந்தது. எல்லா டைட்டிலுமே பொருத்தம், இது ரொம்பவே பொருத்தம். சுவாமி மதுர பாஷி, பிரிய பாஷி, அதே மாதிரி சத்தியத்தை தவிர வேற ஒன்று பேச மாட்டேன். பின்னாடி சுந்தரகாண்டத்தை சொன்னால் உயிருக்கே ஆபத்து வந்தால் கூட ஒரு அசத்தியத்தை சொன்னால் உயிரை காப்பாற்றிக்கலாம்னா உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக கூட ஒரு அசத்தியம் சொல்ல தெரியாது. அபிஜீவி தகேதோர்வா ராம சத்திய பராக்கிரமா கிஞ்சிதப்ரியம் அபிஜீவி தகையதோர்வா. அசத்தியமும் பேச தெரியாது சுவாமிக்கு, சத்தியவாதி. சத்தியத்தை மதுரமா பேசுறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள் காம்பினேஷன் அது. அது சுவாமி ராமன்றது பின்னாடி சுந்தரகாண்டத்தில் சத்தியவாதி மதுரவாக்குன்னு சொல்ல போறார் ஆஞ்சநேயன் வாக்கால. பகவான் மதுர வாக்கா மாத்திரம் இல்லை, மதுர பாஷையா மாத்திரம் இல்லை, சத்திய பாஷையா மாத்திரம் இல்லை, ஸ்மித பாஷி, சிரிச்ச முகம் மாறாமல் பேசுவாளாம். ஏன்னா நாம் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா இருந்தாலும் பாடி லாங்குவேஜ்னு ஒன்று இருக்கணும். முகம் சிரிச்ச முகத்தோடு இருந்தால்தான் கேட்குறவாளுக்கு அதை பிரசன்னமாக ஏற்றுக்கணும்னு தோணும். ஸ்மித பாஷி அதோட ஹித பாஷி, நமக்கு எது பிரியமோ அதை மாத்திரம் சொன்னால் போகாது. வாஸ்தவத்தை நமக்கு எது நன்மையை கொடுக்குமோ அதான் ஹிதம். அந்த ஹிதத்தை அப்பா அம்மா குழந்தைகளுக்கு எப்படி சொல்லுவாளோ அந்த மாதிரி ஹிதத்தை சொல்லக்கூடிய பிரபு எல்லாத்துக்கும் மேல மித பாஷி, அளவோட பேசி. அந்த பரம்பரைக்கே இந்த குணம் உண்டு, சத்தியாய மித பாஷினான்னு கீழே 2-3 நாள் முன்னாடி காளிதாசனுடைய வாக்கை பார்த்தோம். அந்த வம்சத்தில் வந்த ராஜாக்கள் எல்லாருமே மித பாஷிகள். ஏன்னா மிதமாக பேசினாக்க 2 லாபங்கள், சத்தியத்தை ரட்சிக்கலாம், நாம் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு கௌரவம் அதிகமாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் எக்கனாமிக் லா ஆஃப் டிமாண்ட் அண்ட் சப்ளை. ஒரு பொருள் ரொம்ப அதிகமாக இருந்துட்டுனா விலை குறைஞ்சி போயிடுச்சு. வாக்கு அப்படி தான், ரொம்ப வளவளன்னு பேசிகிட்டே இருந்தால் யாரும் விலை வைக்க மாட்டார். எப்போவோ தேவைக்கு மாத்திரம் பேசக்கூடியதாக இருந்தால் அவர் சொல்லாதவர் சொல்லியிருக்காரேன்னு அதுக்கு ஒரு கௌரவம் ஒன்று இருக்கும். அதனால் அளவோடு நிறுத்திக்கணும் பேச்சை, மிதமாக இருக்கணும். இப்படி பலவிதமாக பகவானுடைய பாஷணத்தை சொல்கிறேன். ஒரு கவி என்ன பண்ணார், ஒரு இமேஜினரி கான்வர்சேஷன் பிட்வீன் தி டீத் அண்ட் தி டங், நாக்குக்கும் பல்லுக்கும் ஏற்பட்ட ஒரு சம்பாதத்தை ரொம்ப அழகாக ஒரு ஸ்லோகத்தை சொல்லிருக்க. ஒரு நாளைக்கு நாக்கானது பல்லை பார்த்து சொல்லித்தான், நீ கரடு முரடாக வரக்கூடிய பதார்த்தங்கள் எல்லாத்தையும் கடித்து பொடி பண்ணி ருச்சிக்கும்படியாக எனக்கு தள்ளுறேன். பகவானுடைய சிருஷ்டி எப்படி இருக்குன்னாக்க, திதிப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு பாயசம் டைரெக்டாக நாக்கில் விட்டுட்டு அப்படியே ருச்சிச்சு முழுங்கி விடலாம். ஆனால் சீரே முறுக்கு தட்டே தேங்கோழல் இப்படி ஏதோ பண்ணால் பக்ஷணம் பண்ணால் அது கடித்து மாஸ்டிகேட் பண்ணி தானே நாக்குக்கு போக வேண்டியிருக்கு. இவ்வளோ பாடுபடுறதே இந்த பல்லு, இதில் ஒரு டேஸ்ட் பட் கூட கிடையாது. டேஸ்ட் பட் முழுக்க நாக்கில் தான் வச்சார் சுவாமி. உப்புக்காரம் சரியாக இருக்கா திதிப்பு சரியாக இருக்கா நாக்குக்கு தான் தெரியும், பல்லுக்கு தெரியாது. கடுமையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சூர்ணமாக பண்ணி பொடிச்சு நான் ரசிக்க முடியாது நீ செய்கிற. சில ஆஃபீஸில் அது மாதிரி தான், வேலைகள்லாம் ஒருத்தன் செஞ்சுட்டு இருப்போம், ப்ரமோஷன் வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டு இருப்போம். அந்த மாதிரி வேலையை முழுக்க நீ செஞ்சுட்டு இருக்கேன், நான் ருச்சி அனுபவிச்சுட்டு இருக்கேன். உனக்கு நான் ஏதாவது பிரத்யுபகாரம் பண்ணோம்னு நினைக்கிறேன், உனக்கு எந்த விதத்தில் பிரத்யுபகாரம் பண்ணால் சௌரியமாக இருக்குன்னு சொல்லு. இது என்ன உபகாரம் பிரத்யுபகாரம், உன் வேலையை நீ பண்ணுற, என் வேலையை நான் பண்ணுறேன் அப்படின்னு கேஷுவலாக சொல்லி கொடுத்து பல்லு இல்லை அப்படி சொல்லப்படாது. திதிப்பாக வர்றதெல்லாம் டைரெக்டாக எனக்கு வந்து விடுது. கடுமையாக இருக்கக்கூடியது முறிச்சு பொடி பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் உன் சகாயம் இருந்தால் தான் நான் ருச்சிக்க முடியும். அதனால்
நான் ஏதாவது பிரித்திவிக்கு ஆரம்பணும்னு நினைக்கிறேன், எந்த விதத்தில் பண்ணால் உனக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குன்னு சொல்லு. இவ்வளோ தூரம் நீ சொல்லட்டுனால சொல்கிறேன், நீ வாஸ்தவமாக எனக்கு பிரித்திவிக்காரம் பண்ணணும்னு நினைச்சேன்னா நாக்க பார்த்து பள்ளி சுதித்தான். தெருவில் போகக்கூடியவன்ட்டு தப்பாக எதுவும் பேசாமல் இருந்தால் போதும். நாக்கு சுதித்து நான் உனக்கு தான் பிரித்திவிக்காரம் பண்ணுறேன்னு சொல்லேன், தெருவில் போகிறவனுக்கு பிரித்திவிக்காரம் பண்ணுறேன்னு நான் ஒன்றும் சொல்லலை. இப்போ நான் உனக்கு பிரித்திவிக்காரம் பண்ணுறேன்னு சொன்னாக்க நீ தெருவில் போகக்கூடியவன்ட்டு கடுமையாக பேசாதுன்னு சொல்கிறியே, என்ன காரணம்னு கேட்டுதான். இல்லை நீ மாத்திர நாக்கில் நரம்பு இல்லாமல் யாரையாவது எதாவது பேசி விட்ற வார்த்தையை வாங்கிட்டவன் பேசாமல் இருக்கானா? என்னடா யாரை பார்த்து என்ன சொன்ன பல்லை பேச்சுருப்பேங்கிறான். பேசுறது நாக்கு அடி வாங்கினா ஓங்கி ஒரு குத்து குத்தினா ஒரு அரை அரைஞ்சான்னா பல்லு பேந்து விழுந்ததுன்னு உண்டு உலகத்தில், நாக்கு பேந்து விழுந்ததுன்னு இனி மட்டும் கேள்விப்பட்டதே கிடையாது. அதனால வாஸ்தவமாக எனக்கு பிரித்திவிக்காரம் பண்ணுறதா இருந்தால் நீ யார்த்தையும் கடுமையான ஒரு சொல்ல சொல்லாமல் இருந்தால் போதும். ஜிக்மண பக்தி ரதான் சமேன கடினானு அந்யான் யதார்த்தான் பகுனு சூர்ணீகிருத்திய தயாம் மயி பிரதயதாம் கிம்போ விதேயம் மயா தந்தாஸ்தாடகதே கடுதரீகி வாக்கியை ஜனாக கிரந்தினா தஸ்மாத் பிரத்யுபகாரமத்ர ரசனே பாருஷ்யகீனம் வச்சா. அதனால கடுமையாக யார்த்தையும் பேசாமல் இருக்கணும். இந்த இமேஜினரி கான்வர்சேஷனை மனசில் வச்சிருந்தாலே கடுமையான பேச்சு வரப்படாதுன்னு மனசுக்கு அப்பப்போ தோணின்னு இருக்கலாம். அது செயல்பட்டுனா ரொம்ப உத்தமம். அதனால தான் வள்ளுவரும் சொன்னார், எல்லா பாஷைகள்டையும் மதுரமான வார்த்தை இருக்கு. மதுரமான வாக்கு இருக்கிற பொழுது கடுமையான சொல்ல ஒருத்தன் யூஸ் பண்ணான்னா, ஒரு மரத்தில் நல்லா பழுத்து இருக்கக்கூடிய பழம் இருக்கிற பொழுது அந்த பழத்தை விட்டுவிட்டு ஒருத்தன் காயப்பறித்து சாப்பிட்றேன்னு சொன்னால் எப்போ ஏற்பட்ட பேரமையோ அப்படிதானே. மதுரமான வாக்கை விட்டுவிட்டு கடுமையான சொல்ல ஒருத்தன் ஒரு பாஷையில் கையாளுறேன்னு சொன்னால் அப்படி தானே இது வைத்தியகாரத்தனும். இனிய உணவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொன்னேன். இன்னொரு விஷயம், நீ யாராவது ஒருத்தனை மட்டும் கடுமையாக பேசிவிட்டா கூட பதிலுக்கு கடுமையாக சொல்ல மாட்டாளாம் சுவாமி. உச்சமானோ பிபருஷம் நோஹோத்தரம் பிரதிபத்தியதே. ஏன்னா கடுமையாக ஒருத்தர் பேசிவிட்டாருன்னா ஜென்மாந்திரத்தை நாம் யாரையோ பேசியிருக்கோம், அந்த வார்த்தை வட்டியும் முதலுமா இப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ஜென்மாவில் இது மாதிரி வார்த்தை கேட்காமல் இருக்கணும்னா யாரையுமே கடிஞ்சு பேசாமல் இருக்கணும். குழந்தை தீபாவளி அன்றைக்கி காலத்தால் மத்தாப்பு விட்டுட்டே இருந்தது, டக்குன்னு ஏதோ கையில் சுட்டுன்னு கொடுத்து உடனே டாக்டர்கிட்ட எடுத்துன்னு ஓடினா அப்பா அம்மா. டாக்டர் ஏதோ ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தா ரொம்ப சூப்பர்ஃபிஷியல் ஒன்றுதான், ஒன்றும் கவலைப்படாதுங்க, நான் நல்லா சரியாக போயிடும், ஆயின்மெண்ட் தழுவிடுவாங்க சரியாக போயிடும் அப்படின்னு விட்டார். அது எங்கேயோ சுட்டதுக்கு அடையாளமாக ஒரு சின்ன ஒரு தழும்பு இருக்கலாம் அந்த தோலில், ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு உள்ள புண்ணு ஆறி போயிடுச்சு, வெளியில் மாதம் தழும்பு இருக்குது. ஆனால் வார்த்தையால் ஒரு புண்ணு ஏற்பட்டு விடுத்துனாக்க நேர் எதிர்ப்பதம், தீயினால் ஏற்பட்ட புண்ணுக்கு உள்ள ஆறி போயிடுத்து வெளியில் தழும்பு இருக்குது. வார்த்தையால் ஒருத்தன் மனசு புண்படும்படியாக பேசிவிட்டா இந்த வார்த்தை வாங்கிட்டு இருக்கான்ங்கிறதுக்கு அடையாளம் ஒன்றும் இல்லை, வெளியில் தழும்பு எதுவும் இல்லை. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய புண்ணு மாத்திரம் ஆறறதில்லை. எத்தனை வருஷம் ஆனாலும் 30-40 வருஷங்களுக்கு அப்புறம் கூட அன்றைக்கி அவன் பேசிட்டான் பாருன்னு மனசு அப்படியே மனசை தாபப்படும்படியாக செய்கிறது, கோபம் வரும்படியாக செய்கிறது. இதை நான் சொல்லலை, பரமேஸ்வரன் பார்க்கால அம்பாளுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை போய் சொன்னாள், ததாதிபிர்ணவியதே சிதி முகைஹி சேதேர்திதாங்கோ ஹிருதயே நதூயதா ஸ்வானாம் யதா வக்ரதியாம் துருப்திபிகி திவானிஷம் தப்பியதி மர்மதாடிதா. யாரோ தெருவில் போகக்கூடியவன் பேசிவிட்டான் ஒரு வார்த்தை, சென்ட்ரல் ஸ்டேஷனில் இறங்கினா போர்ட்டன்ட்டு ஏதோ வார்த்தை கேட்க முடியாது, ஆட்டோக்காரன்ட்டு ஏதோ மேல் வார்த்தை கீழ் வார்த்தை, இதெல்லாம் நம்மளை பாதிக்கிறது இல்லை. ஏன்னா அவனுக்கு நமக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. நீ இல்லைனா வேற போர்ட்டர், நீ இல்லைனா வேற ஒரு ஆட்டோ வேற ஒரு டாக்ஸி, அவாவா வேலையை பார்த்துன்னு போய்ட்றா. நமக்கு ரொம்ப வேண்டியவா ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடியவா ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா அதுதான் ரொம்ப உறுத்தி எடுக்கும், ராவாப்பாலா உறுத்தி எடுக்கும். ஸ்வானாம்யதா வக்ரதியாம் துருப்தி விகி திவானிஷம் தப்பியதி மர்மத்தை அடித்ததா. அக்னியால் ஏற்பட்ட புண்ணு உள்ள ஆறிப்பேடும் வெளியில தழும்பு இருக்கும், வார்த்தையால் ஏற்படக்கூடிய புண்ணுக்கு அடையாளம் வெளியில இல்லை, தழும்பு இல்லை, ஆனால் உள்ள ஆறது இல்லை. தீயினால் சுட்ட புண் உள்ள ஆறும், ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொன்னேன். சுவாமி இந்த கருத்தை தான் வாழ்க்கையில அனுஷ்டானம் பண்ணி காட்டினவர். யாராவது கடுமையாக பேசினா கூட பதில் சொல்ல மாட்டாளாம். உச்சமானோ பிபருஷம்
नोत्तरं प्रतिपद्यते कथञ्चिदुपकारेण कृतेन एकेन तुष्यति न स्मरति अपकाराणां शतमपि आहात्मवत्तया। யாராவது ஒரு சின்ன உபகாரம் பண்ணிவிட்டா கூட ஜென்மா முழுக்க அதை மறக்க மாட்டார். யாராவது நூற்றுக்கணக்கான அபகாரம் பண்ணால் கூட நினைச்சு கூட பார்க்க மாட்டாளாம். எது போலனா ஆத்மபத்தையா, நாம் பண்ண சின்ன உபகாரத்தை ஜென்மா முழுக்க நான் மறக்காம, நான் இன்னைக்கு இவருக்கு இப்படி உபகாரம் பண்ணேன் இப்படி உபகாரம் பண்ணேன்னு சொல்லிகிட்டே இருக்கோமே, நாம் பண்ண உபகாரத்தை நாம் எப்படி மறக்காமல் இருப்போமோ, அந்த மாதிரி புறத்தியார் நமக்கு பண்ண உபகாரத்தை சுவாமி மறக்க மாட்டார். நாம் பண்ண அபகாரத்தை கன்வீனியண்ட்டாக மறந்து விடுறோம். மோஸ்ட் ஆஃப் அஸ் வி ஹவ் காட் அ வெரி செலக்டிவ் மெமரி. கஷ்டம் வரும்பொழுது நான் ஒருத்தருக்கு ஒரு தீங்கு இழக்கிறையே எனக்கு இப்படி கஷ்டம் வந்துவிட்டேன்னு எத்தனை பேர் புலம்பி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இவர் தீங்கு இழைச்சாரா இல்லையா, தப்பு பண்ணாரா இல்லையான்னு சித்திரகுப்தனை கேட்டால் தெரியும். அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஃபோலியோ ஒரு பெரிய வால்யூம் போட மாட்டேங்கிறது அவ்வளோ தப்பு பண்ணிட்டுருக்கான். ஆனால் கஷ்டம் வரும்போது நான் ஒருத்தருக்கு ஒரு தீங்கு பண்ணலையே எனக்கு இது கஷ்டம் வந்துவிட்டேன்னு உலகம் முழுக்க புலம்புறது. நாம் பண்ண அபகாரங்கள் எப்படி மறந்துடுறோமோ அந்த மாதிரி புறத்தியார் தனக்கு இழைக்கக்கூடிய தீங்கையும் மறந்துடுவாளாம் சுவாமி. நஸ்மரதி அபகரணா சதமபி ஆத்மவத்தையா. இந்த ஸ்லோகத்தை நித்தியம் ஒரு முறை சொல்லி ராமன்ட்ட நமஸ்காரம் பண்ணால் இந்த குணங்கள் எல்லாம் நமக்கு வரும்னு அவள் ட்ரிப்ளிகேன் பிரிவா சொல்லுவா. கதஞ்சித் உபகாரேனே கிருத்தேன ஏகேன துஷ்யதி நஸ்மரதி அபகரணா சதமபி ஆத்மவத்தையா. இந்த வள்ளுவர் சொல்கிற போது சொன்ன சின்ன உபகாரமாக இருக்கலாம், நமக்கு தேவையாக இருக்கக்கூடிய காலத்தை ஒருத்தர் பண்ணி விட்டாருன்னா அது உலகத்தை விட பெருசுன்னு விட்டார். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெருதுன்னு சொன்னார். இன்னொரு இடத்துல வேறு எந்த விதமான பாபத்துக்கும் பரிகாரம் உண்டு, இந்த செய் நன்றி மறந்து விட்டான்னா அதுக்கு மாத்திரம் பரிகாரமே கிடையாது, நிஷ்கிருதி கிடையாது. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்குன்னு விட்டார். அதனால செய் நன்றி மறந்தவன சூரியன் அழிக்கிறான்னு ஆதித்ய ஹிருதயத்திற்கு இன்னைக்கு சூரிய தினமா இருக்கு. கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம் பதயே நமஹ. சுவாமி சின்ன உபகாரம் பண்ணா கூட மறக்க மாட்டார், நூற்றுக்கணக்கான அபகாரம் பண்ணாலும் நினைச்சு கூட பார்க்க மாட்டாராம். தான் பண்ணக்கூடிய உபகாரத்தை போல, தான் பண்ணக்கூடிய அபகாரத்தை போல சுவாமி அபகாரமே பண்ண மாட்டார். நமக்கு புரியணுங்கிறதுக்காக அந்த திருஷ்டாந்தத்தை சொல்லியிருக்கார் வால்மீகி. இதில் ஒரு விஷயம் ரொம்ப ரசமான விஷயம் இது. இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு, இட் இஸ் மச் ஈஸியர் டு ஃபர்கிவ் தேன் டு ஃபர்கெட்னு சொல்லுவான். மன்னிச்சுடலாம் ஒருத்தரை தப்பு பண்ணவனே, ஆனால் மறக்க முடியாது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு அவன் பண்ணாங்கிறது மனசுக்குள்ளே உள்ளூரில் உறுத்தின்னு இருக்கானோ. சுவாமி ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டார். ஃபர்கிவ் பண்ணுறத விட ஃபர்கெட் பண்ணுறது, மன்னிக்கிறத விட மறக்கிறது பெருசு. ஆனால் மறக்கிறத விட ஒருபடி மேலே போயிட்டார். மனசில் நினைவில் இருந்தால்தான் அப்புறம் மறக்கணுங்கிற கேள்வியே வருது. நினைச்சே பார்க்கறது இல்லை சுவாமி. நஸ்மரதி அபகாரணா சதமபி ஆத்மவத்தையா. சில பேர் வயசில் பெரியவாளாக இருப்பாள், சில பேர் ஞானத்தில் பெரியவா, சில பேர் சீலம்னு சொல்லக்கூடிய குணத்தில் பெரியவர்கள், சில பேர் சாதுக்கள். இவாளுடைய சங்கத்தெல்லாம் நாடுவாளாம் சுவாமி. சீல விருத்தைகி ஞான விருத்தைகி வயோ விருத்தைச்ச சஜ்ஜனைஹி கதையன்னாஸ்தபை நித்யம் அஸ்திரயோக்யாந்தரேஷ்வபி புத்திமான் மதுராபாஷி பூர்வபாஷி பிரியம் வதஹா. மகா புத்திமான் சுவாமி. ஏன்னா புத்திக்கு அதிபதியே சூரியன் தான். சூரிய வம்சத்தில் அவதாரம் பண்ணிருக்காள். எல்லாருடைய புத்தியும் தூண்டிவிடக்கூடிய பரமாத்மாவும் அவன் தான். அவன் புத்திமானா இல்லாமல் வேறு எப்படி இருப்பாள்? புத்திமான் மதுரா பாஷி பூர்வபாஷி பிரியம் வதஹா. மகாவீரன். ஆனால் தன் வீரியத்தை கண்டு தானே பிரமையடையாதவரா. வீரியவான் நச்ச வீரியேன மகதாஸ்வேன விஸ்மிதா. ஹி வாஸ் நாட் எனாமர்ட் பை இஸ் ஓன் வேலர், பை இஸ் ஓன் ப்ராவஸ். நச்ச வீரியவான் நச்ச வீரியேன மகதாஸ்வேன விஸ்மிதா. அது மாத்திரம் இல்லை, தவறி போய் கூட பொய் வராதாம் சுவாமி. இப்படி பார்க்குற நச்சாந்த கதோ வித்வாதி விருத்தானாம் பிரதிபூஜகா. பெரியவர்கள் வயசில் பெரியவா இருந்துட்டா உடனே விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாளாம் சுவாமி. ஜனங்கள் அவ்வளோ பேருடைய பிரியத்தையும் பாத்திரமாக சம்பாதிச்சவாள். ஜனங்கள் அவ்வளோ பேருடைய பிரியத்துக்கும் பாத்திரமானவள். ஜனங்களுக்கும் இவர்கிட்ட பிரியம், இவருக்கும் ஜனங்கள்கிட்ட பிரியம்.
அனுரக்த பிரஜாபிஷ்சே பிரஜாஷ்டாபி அனுரஞ்சதே. ராஜாவா இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னா இருக்கணும். Earn the unrequiting affection of his subjects at all times. Anurakta prajabhischa prajascha api anuranjate sanukrosho jitakrodha. Romba karishinoda irupaala, kobatha jeichavaala, brahmana alta romba mariyadiyoda bhaktiyoda brahmana pratipoojakaha. Champu ramayanathula aarambathula oru slogam romba prasiddhamaana slogam, ella vidwanagalukkum therinja slogam. அந்த ஸ்லோகத்தில் சொன்னார் மகாகவி, உத்தமமான ஒரு சத்கதி உலகத்தில் எப்படி ஏற்படும், தர்மத்தால் தான் அடைய முடியும். அந்த தர்மம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பிரமாணம் அப்படின்னா, வேதம்தான் பிரமாணம். கிருதகேதனம், செய்யப்பட்டது கிருதகம், செய்யப்படாது மனுஷனால் கவனம் செய்யப்படாமல் அபௌருஷமாக இருக்கிறது கிருதகேதனம். வேதத்தால் தான் தர்மம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வேதத்தை பிரகாசப்படுத்துறதுக்கு வேதவித்துகள் மூலமாக தான் வேதம் என்ன சொல்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும்னா, வேதவித்துகளை தவிர வேறு யாருக்கு நான் நமஸ்காரம் பண்ணுவேன்னு கேட்டால், ஆரம்பத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம், உச்சேர்கதி ஜகதி சித்யதி தர்மதச்சேது தஸ்ய பிரமாச்சவசனீஹி கிருதகேதரீஷ்சேத் தேஷாம் பிரகாசன தசாச்சமகீசுரைஷ்சேத் தாம் அந்தரேன நிபதேத்து கொனுமத் பிரணாமஹா. பிராமணோத்தமர்கள்ட்ட அப்படி ஒரு பக்தியா சுவாமிக்கு. மகா பெரிவா ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்லியிருக்க, ராமன் இருந்த காலத்தை நாம் எல்லாம் இல்லையேன்னு உங்களுக்கு எல்லாம் குறையா இருக்கும். ராமன் அவதாரம் பண்ண காலத்தை நாம் நல்ல வேளை நாம் பிறக்காம இருந்துட்டோமே, நான் சந்தோஷப்படுறேன். நான் பெரியவா யாருக்கும் தோணாத அபூர்வமான ஒரு திருஷ்டிகோணம் அவளுக்கு தான் தோணும். ராமருடைய காலத்தில் தேதா யுகத்தில் அயோத்தியில் ஒரு பிராமணனாக பிறந்திருந்தா, பகவான் என் காலில் வந்து விழுந்திருப்பார், அதுவும் சன்னியாசியாக இருந்துட்டா கேட்கவே வேண்டாம். இந்த பெரிய அபச்சாரம், பகவான் நம்ம காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அந்த அபச்சாரத்துக்கு ஆளாகும்படியான தோஷம் வந்திருக்கும். கலியுகத்தில் வந்து நான் ஒரு சன்னியாசியாக பிறந்ததுனால ராமனுமி போது நான் ராமனை ஆராதிக்க முடியறது, ராமனை பூஜை பண்ண முடியறது. பிராமணால பார்த்தா உடனே காலில் விழுந்துருவாளாம், பிராமண பிரதிபூஜகா தீனானுகம்பி தர்மஜா நித்யம் பிரக்ரகவான் சுச்சிஹி. யாராவது கஷ்டப்படுறாள்னா அவள்கிட்ட ரொம்ப கருணை சுவாமிக்கு. தர்மம் நன்னா தெரிஞ்சுவாளாம் தர்மஜா, எப்போதுமே சுத்தமான சாரித்திரம், அப்பழுக்கு சொல்ல முடியாத சாரித்திரம், நித்யம் பிரக்ரகவான் சுச்சிஹி. இப்படி ராமனுடைய குணங்கள் நிறைய குணங்களை சொல்கிறார். இன்னும் சில குணங்கள் பார்த்து நாளைக்கு மேலே மந்திரவுடைய சூழ்ச்சி கைகை மனசு மாறக்கூடிய கட்டங்கள்லாம் நாளைக்கு வந்துடும் நினைக்கிறேன். பகவானுடைய கிருப்பை எப்படி இருக்கோ அப்படி எல்லாரும் வந்து சகாலத்தில் சந்திக்கத்தாராக இருந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். வழக்கம் போல் மங்கள ஸ்லோகத்துக்கு இருந்து அப்புறமா கோஷ்டி கலைகளாக இருந்து பிரார்த்திக்கிறது. அயினி ஜஹுங்கிருதி மாத்திர நிராகிருத்த தூம்ர விலோச்சன தூம்ர சதே சமர விசோஷித சோனித பீஜ சமுத்பவ சோனித பீஜதே சிவ சிவ சும்ப நிஷும்ப மகாகவ தர்பித பூத பிசாச்சரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகப தினி ஷஹீத சுதே பாபக துராபமதிதாபகரசோபஸ்வாபகனமாபததுமாபதி சமேதம் தூனதர தீன சுகதான கிருத தீக்ஷம் வாதபுரநாதமிமமாதனுஹ்ருதப்ஜே குருவாத புரீஷ பஞ்சகாக்ஷம் ஸ்துதிரத்னோ படதாம் சுமங்கலம் ஸ்யாத் ஹ்ருதி சாபி விஷேத் ஹரிஸ்வயம் துஹு ரத்தினாத்தாயுதுல்யதேகாந்தி. நாராயண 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 நாராயண. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம், மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே
சுகசாஸ்திர ஸ்வரூபாஜ பாராயண பராயச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாபியஃ பரிபாலயந்தாம் न्यायेन मार्गेण मही महीषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु काले वर्षतु पर्जन्यः पृथिवी सस्यशालिनी देशोऽयं क्षोभरहितो ब्राह्मणाः सन्तु निर्भयाः श्रीरामचन्द्रः श्रितपारिजातः समस्तकल्याणगुणाभिरामः सीतामुखाम्बोरुगचञ्चरीकः निरन्तरं मङ्गलमातनोतु कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि त्वदीयं वस्तु राजेन्द्र तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्गिरिकमले रतिं मे यच्छ शाश्वतीं यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व रघुनन्दना क्षमस्व गुरुसत्तमा क्षमस्व हरिसत्तमा यज्ञेशाच्युतगोविन्द माधवानन्दकेशव कृष्णविष्णु ऋषिकेश वासुदेव नमोऽस्तु ते श्रीहरये नमः गुरुवायुरप्पा शरणं नारायण अखिलगुरो भगवन्नमस्ते वासुदेव कामाक्षी गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षी गुरुवर्य पादुके शरणं।